ஹரே கிருஷ்ணா. வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் பகவத்கீதா செஷன். நம்ம இன்னைக்கு வந்து 9வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். இது நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்ட ஆச்சாரியர்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாரும் மியூட்ல இருந்துட்டே இந்த பிரணத்தியை சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானகன்ஷலாகயா சக்ஷுருன்மிலிतं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीव सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेव श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय गो ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः. पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाशातेशतारिणे नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः हर्हन्तैस्तोहै अभद्राणि वितनोति सुकृत्सतां पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्ताख्यां नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. எல்லாரும் हरे हरे कृष्णा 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 कृष्ण कृष्णा कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 कृष्ण कृष्णा कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 ராம राम ராமா हरे ஹரே हरे ஹரே. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதையில 9வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதாவது ராஜவித்ய ராஜகுஹ்ய யோகம், மிகவும் ரகசியமான அறிவை வந்து கொடுக்க போறார். எப்படி வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தெரியும் பகவத்கீதை வந்து 3 யோகங்களா பிரிச்சிருக்காங்க. முதல் 6 அத்தியாயங்கள் வந்து எதை பத்தி சொல்லுது சொல்லுங்க? கர்ம யோகம்.
கடைசியில இருக்க 6 அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா ஞான யோகம். இந்த Yeah. பக்தி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரகசியமானது, திவ்யமானது. அதனால வந்து நடுவுல வச்சிருக்கார். ஓகேங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மோதிரம், கம்பல் ஏதாவது வாங்கும்போது என்ன வாங்குவோம்? ஒரு பாக்ஸுக்குள்ள போட்டு குடுக்குறாங்க இல்லையா? மேல ஒரு கேப் இருக்கும், கீழ ஒரு பேஸ் இருக்கும் இல்லைங்களா? அதுக்கு நடுவுல தான் வந்து விலை உயர்ந்த பொருட்களை வச்சு இருக்காங்க. அது மாதிரி தான் கடவுள் இந்த பக்கம் கர்ம யோகத்தையும், இந்த பக்கம் ஞான யோகத்தையும், நடுவுல வந்து பக்தி யோகத்தை வச்சிருக்கார். அதுல வந்து பார்த்தீங்கன்னா 8ல இருந்து 7ல இருந்து 12 வரையும் பார்த்தீங்கன்னா இந்த பக்தி யோகத்தை சொல்லுது. அதுல நடுப்பகுதியானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9வது அத்தியாயம். அதனால தான் இது வந்து மிகவும் ரகசியமான அறிவுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த அத்தியாயத்துக்கு போறதுக்குள்ள நேத்து வந்து நம்ம என்ன பார்த்தோன்றத ஃபாஸ்டா ரீகேப் பண்ணிக்கலாம். 8வது அத்தியாயத்துல வந்து அர்ஜுனன் மொத்தம் 8 கேள்விகளை கேட்கிறாரு. பிரம்மன்னா என்ன, அதிபூத, அதிபௌதிக, அதிதெய்வீக, யக்னா, அப்புறம் பரமாத்மான்றவர் எங்க இருக்காரு, கர்மான்னா என்னன்னு சொல்லிட்டு 8 கேள்விகளை கேட்டாரு. ஒவ்வொன்றுத்துக்கும் கடவுள் வந்து பதில் சொன்னார் இல்லையா? இது வந்து ஜீவாத்மா, பரமாத்மா வந்து எல்லாருடைய இதயத்துல இருக்காங்க. அதிபூதன்னா இந்த பௌதீக உலகத்தை குறிக்குது. அதிதெய்வன்னா தேவ தேவர்களை குறிக்குது. அதியக்னன்னா பரமபுருஷ பகவான யக்ன புருஷனை குறிக்குதுன்னு அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ செயல்களை செய்யறது தான் வந்து கர்மான் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மரண நேரத்தில் வந்து எப்படிப்பா உன்னை நினச்சிக்கிறதுன்றதுக்கு குலசேகர ஆழ்வார் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன்னு சொல்லிட்டார். ஏன்னா அப்போ மரண சமயத்தில் பிரயாண காலத்தில் வந்து கப வாத பித்தம் வந்து என்னை வந்து தொண்டை வந்து அடைக்கும். அப்போ வந்து என்னால் பேச முடியுமோ உன்னை நினைக்க முடியுமோ எனக்கு தெரியாது. அதனால நான் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அது இப்போ நம்ம என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அது வந்து கேரண்டி இல்லை. நம்ம எவ்வளோ அளவுக்கு நம்ம நினச்சி போகணும். ஆனால் கடவுள் வந்து டேக் கேர் பண்ணிப்பார் நம்மளை. ஓகேங்களா? அதனால தான் நம்ம வந்து பிரபுபதம் மினிமம் 16 முறை பண்ணணும்னு சொல்லியிருக்கார். ஆனா அவருடைய குரு வந்து பாத்தீங்கன்னா 64 முறை சொல்லியிருக்கார். பிரபுபாதாவுக்கு தெரியும் போல நம்மளோட நேச்சர் இல்லையா? நம்ம 16 முறை பண்ணணுன்றதுக்கே எப்படா பண்ணி முடிப்போம்னு சொல்லிட்டு பண்ணி வச்சிருவோம் இல்லைங்களா? ஆனா பக்தியோட பிரியமோட நம்ம பண்ணறதுக்கு பழகிக்கணும் இல்லைங்களா? அப்புறம் வந்து யோக மிஸ்ரா பக்தி, அதாவது யோகத்தை வந்து பயின்று பக்தி பண்றவங்க தான் வந்து யோக மிஸ்ர பக்தி, கர்ம மிஸ்ர பக்தி, ஞான மிஸ்ர பக்தின்றதை பார்த்தோம். ஆனா தூய பக்தி வந்து பார்த்தீங்கன்னா அந்நிய அபிலாஷித சூன்யம் இல்லையா? ஞான கர்மேந்திரியாணி அனார்விதம், எதையும் எதிர்பார்க்காம பக்தி, அதாவது கிருஷ்ணரை திருப்தி பண்றதுக்கு பண்ணக்கூடிய பக்தி தான் தூய பக்தி. அதுதான் வந்து பியோர் டிவோஷனல் சர்வீஸ். தூய பக்தின்றது எப்படி இருக்கணும்னா அன்இன்டரப்டட் அண்ட் அன்மோட்டிவேட்டட், அதாவது எதையுமே எதிர்பார்க்காம கடவுளை எந்த ஒரு உந்துதலுக்கோசமோ எந்த ஒரு தேவைக்கோசமோ பண்ணாம கடவுளுடைய மகிழ்ச்சிக்கோசம் நம்ம பண்றது தான் வந்து தூய பக்தி, கலங்கமற்ற பக்தி. ஓகேங்களா? ஸோ தூய பக்தி பண்ண முடியும் தான் நம்ம கடவுளை வந்து நினைச்சுக்க முடியும். நேற்று யார் யாரோட ஸ்டோரியை பார்த்தோம்? மக பரத் மகாராஜ் அவருடைய ஸ்டோரி பார்த்தோம். அப்புறம் வந்து பீஷ்ம பிதாமகாவுடைய மரண படுக்கையை பற்றி பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வேற யாரை பார்த்தோம்? குலசேகர ஆழ்வாருடைய கூற்றை பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வந்து இந்த உத்தராயணம் தக்ஷணாயனத்தில் இறக்குறவங்களுடைய கதி என்ன, எந்த நிலைக்கு போறாங்க? உத்தராயணத்துல உயிரை விடுறவங்க எங்க போறாங்க? திரும்பி வராத இடத்துக்கு போறாங்க. தக்ஷணாயனத்துல உயிரை விட்டாங்கன்னா சந்திரலோகத்துக்கு போயிட்டு மறுபடியும் திரும்பி வராங்கன்றத பார்த்தோம். அதே மாதிரி வந்து ஒரு பக்தன்றவருக்கு வந்து இந்த கால கணக்கு தேவையில்லை. அவன் எப்போ உயிரை விட்டாலும் கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு? கூட்டிட்டு போயிடுவார். அஜாமிலனுக்கே வந்து நாராயணான்னு சொல்லிட்டு பக்தி இல்லாம பண்ண ஒருத்தருக்கு வந்து நாராயணான்னு பெயரை கூப்பிட்டதுக்கு வந்து கடவுள் வந்து ஆஹ், விஷ்ணு தூதர்கள் அனுப்பிச்சார் இல்ல? அது மாதிரி கேரண்டி பக்தர்களுக்கு வந்து கிருஷ்ணர் வர அவருடைய விஷ்ணு தூதர்களை அனுப்புவாருன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அப்புறம் வந்து ஆன்மீக லோகத்துக்கும் இந்த லோகத்துக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக லோகம் வந்து சுய பிரகாசமாக இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், நம்ம மாதிரி சோலார் லைட்டு, கரண்ட் பில்லு அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது அங்கே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தேவை. சந்திரன் வேணும், சூரியன் வேணும், நமக்கு வந்து இரவு ஆச்சுன்னா நம்ம லைட் வேணும்.
இல்லையா? அதுக்கு வந்து நம்ம கரண்ட் பில்லும் கட்டுறோம், ஆனா அதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. அப்புறம் அங்க வந்து பாத்தீங்கன்னா சிந்தாமணி கற்கள் இருக்கு. அப்புறம் வந்து கல்ப விருட்ச மரம் இருக்குது. என்ன வேணுமோ அதை கொடுக்கக்கூடிய மரங்கள் இருக்கு. ஆனா அங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதுவா இருந்தாலும் சமைக்கணும் செய்யணும். அங்க அந்த சமைக்கிற வேலை ஒண்ணுமே இருக்காது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காமதேனு பசு இருக்கும். ஓகே. அது பாத்தீங்கன்னா எவ்வளவு அளவு கடந்த பால்களை வந்து கொடுக்கும். ஓகே. இங்க வந்து பாத்தீங்கன்னா பசுக்கள் வந்து பாத்தீங்கன்னா அதனால வந்து ஹெல்த்தி பசுக்கள் இருக்குதே கஷ்டம் இல்லைங்களா? ஆஹ் இங்க வந்து அவ்வளவு அளவுக்கு சத்தான பாலும் நமக்கு கிடைக்கிறது இல்ல. ஒரு பசு கொடுத்தாலும் ஒரு லிமிட்டடான அளவுக்கு தான் பால் கொடுக்கும் இல்லையா? சோ இது இங்க வந்து பாத்தீங்கன்னா துக்கங்கள் இருக்கு. இங்க பிறப்பு இறப்பு இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா பிறப்பும் இருந்தால் அது வந்து நித்தியமானது. அங்க இறப்பு முதுமை நோய் எதுவுமே இருக்காது. ஓகே. அங்க வந்து ஆனந்தமா இருக்கும். ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா துக்காலயம். இங்க நோய், அப்புறம் வந்து வயசாகுது, பிறப்பு இறப்பு முதுமை நோய் இது எல்லாமே இங்க இருக்கு. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா நித்திய லோகம், ஆனந்தமயமானது, திவ்யமானது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அந்த வித்தியாசம் நம்ம பார்த்துக்கணும். அங்க வந்து நடந்து போனா கூட ஆடுற மாதிரி இருக்கும், பேசினா கூட பாடுற மாதிரி இருக்கும். அங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஓகேங்களா? ஸோ கிருஷ்ணரை பெறணும்னா நம்ம தூய பக்தி தான் பண்ணணுன்றதை நம்ம பார்த்தோம். ஓகே. ஸோ இன்னைக்கு கூட அத்தியாயத்துக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 34 ஸ்லோகங்கள் இருக்கு. அதை மூணா பிரிச்சிருக்காங்க. முதல் 10 ஸ்லோகத்துல வந்து பார்த்தீங்கன்னா பகவத் ஐஸ்வர்ய ஞானத்தை பத்தி சொல்ல போறாங்க. ராஜ வித்யா ராஜகுஹ்யம். ஓகே. 11ல இருந்து 25 வரையும் பார்த்தீங்கன்னா சததம் கீர்த்தயன் தோமாம், கிருஷ்ணரை எப்படி வந்து நம்ம அணுகிறதுன்றது பார்க்குறோம். அதுக்கு அடுத்து 26ல இருந்து 34 வரையும் பார்த்தீங்கன்னா மன்மனா பவமத் பக்தோ, பிரத்யேக பக்தியின் இனிமையை வந்து பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. जी। परमात्मने नमः। श्रीभगवानुवाच इदं ते गुह्यतमं प्रवक्ष्यां प्रवक्ष्याम् अनसूयवे ज्ञानविज्ञानसहितं यज्ञाता मोक्षयसे शुभात्। हरे ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாரு? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளுக்கு என்ன பேசுறாரு? எனது அன்புன அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன். ஏன் வந்து இந்த பகவத்கீதையை கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர் அந்த பஞ்ச பாண்டவர்கள் இருந்தாலும் அதுல வந்து ஏன் கிருஷ்ணரை வந்து அர்ஜுனனை செலக்ட் பண்றார் கிருஷ்ணர்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு அவருக்கு வந்து அனுசூய பொறாமையே இல்லை அவருக்கு. ஓகேங்களா? ஆ, அதுக்கு அடுத்தது வந்து அவர் வந்து தன்னோட உற்ற நண்பன். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஒரு தூய பக்தன். ஓகேங்களா? சோ அந்த ஒரு காரணம் நம்ம பகவத்கீதை படிக்கணும்னா கூட நமக்கு இந்த தகுதி இருக்கான்றதை நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஏன்னா இந்த மனுஷனுக்கு வந்து இந்த பொறாமைன்றது நமக்கு நமக்கு தெரியாம அது நம்ம கிட்ட இருக்கு. நல்லா இப்போ இந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ண பிறகு நம்ம அனலைஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன சுபாவங்கள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கோமோ அது எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ரெக்டிஃபை பண்ணணும். ஓகே. ஸோ பொறாமை இல்லாதனால நீ எதை தெரிஞ்சுக்கிட்ட? இந்த ஜட துன்பங்கள்ல இருந்து நீ விடுதலை, பர்மனண்ட் சொல்யூஷன் உனக்கு எது கிடைக்குமோ அதை நான் உனக்கு கொடுக்குறேன். எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் விடுதலை அடைவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இது வந்து பாத்தீங்கன்னா மிக ரகசியமான ஞானத்தையும் இந்த விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன். ஞானம்னா என்ன? ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது. விஞ்ஞானம்னா என்ன? அதை ப்ராக்டிக்கலா அப்ளை பண்றது. நம்ம எல்லாம் ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது என்ன பண்ணுவோம்? சில சப்ஜெக்ட்ஸை படிப்போம், சில டாபிக்ஸை நம்ம போய் லேப்ல வந்து செய்வோம் இல்லைங்களா? சில எக்ஸ்பிரிமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பண்ணோம். அது மாதிரி இந்த ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கவும் செய்யணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ப்ராக்டிக்கலா வந்து அப்ளை பண்ணவும் செய்யணும். ஓகேங்களா? அதுதான் வந்து ரியலைஸ்டு நாலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ இந்த பகவத்கீதைன்னு எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் இந்த சாப்டர் வந்து இந்த ஃபர்ஸ்ட் எல்லா இருக்கிற அத்தியாயங்கள் பார்த்தீங்கன்னா, முதல் அத்தியாயம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துடைய ஆஹ், அறிமுகம், தட் இஸ் இன்ட்ரோடக்ஷன். ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து எல்லாத்துடைய அத்தியாயத்தினுடைய இன்ட்ரோடக்ஷன். அதுல வந்து ரெண்டாவது மூணாவதும் பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ஷியல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஏன்னா ஏன் வந்து அது ரகசியமானதுன்னு பார்த்தீங்கன்னா அங்க வந்து ஆத்மா பத்தி சொல்றார். நம்ம இந்த உடல் அல்ல, ஆத்மா. ஆத்மா வந்து எப்படியாப்பட்டது? அழிவற்றது, நித்தியமானது. ஆம், அப்புறம் எந்த ஆயுதங்களால வந்து அதை
தாக்கவும் முடியாது, நெருப்பால சுடவும் முடியாது, காற்றால உலர்த்த முடியாது, தண்ணியால வந்து நினைக்க முடியாது. அப்படியாப்பட்ட பண்புகளை கொண்டது தான் ஆத்மா. அது வந்து சச்சிதானந்தம், நித்தியமானது. அது ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு வந்து மாறக்கூடியது இல்லையா? அதாவது டிரான்ஸ்மைக்ரேஷன் அது சொல்லுவோம் இல்லையா? ஒரு உடலை விட்டு இன்னொரு உடலுக்கு மாறும், அதுக்கு இறப்புன்றது இல்லைன்றதை வந்து 2ல இருந்து 3வது அத்தியாயத்துல வந்து சொல்றாரு. அதனால அது வந்து கான்ஃபிடென்ஷியல். அப்புறம் 7வது 8வது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பக்திக்கு ரிலேட்டடா சொல்லுது. அதனால வந்து அது பாத்தீங்கன்னா மிக ரகசியமானது, மோர் கான்ஃபிடென்ஷியல் சொல்றோம். ஆனா இந்த 9வது அத்தியாயம் பாத்தீங்கன்னா மிக மிகவும் ரகசியமானது, மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல். ஓகேவா? சோ அதெல்லாம் சொல்றாரு, மிகவும் ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் நான் உனக்கு அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நவவித பக்தி வந்து தெரியும் இல்லையா? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம் சொல்லிட்டு இதுல ஏதாவது ஒரு ப்ராசஸ் நம்ம எடுத்து நம்ம பண்ணணும். அது வந்து பாத்தீங்கன்னா இங்க ஸ்ரவணம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா கடவுளை நம்மளால வந்து எல்லாரும் கேட்பாங்க, ஏ நீ கடவுளை இவ்வளவு பக்தி பண்ணிட்டு இருக்கியே, கடவுளை பாத்தியா எனக்கு காமின்னு சொல்லிட்டு. ஏன் பார்க்கறதுக்கு நமக்கு வந்து அருகதை இருக்கா அதுன்றத பார்க்கணும். நம்மளால பார்க்கக்கூடிய கண்கள் நமக்கு இருக்கான்றத நம்ம யோசிக்கணும். நமக்கு இன்னும் அந்த பௌதீக கண்களை கொண்டு ஆன்மீகமயமான சச்சிதானந்தமான கடவுள் நம்ம முன்னாடி இருந்தா கூட பார்க்க முடியாது, உணர முடியாது. அவர் எல்லா இடத்துலயும் இருக்காரு, நம்ம இருதயத்துக்குள்ளே இருக்காரு. நம்ம தகுதியானவங்களா அப்படின்னு தான் பார்க்கணும் இல்லையா? ஸோ அதுக்கோசம் கடவுள் என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் வேதங்களும் ஆச்சாரியர்கள் என்ன சொல்றாருன்னா, கடவுளை வந்து ஃபர்ஸ்ட் காது மூலமா பார்க்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன? ஸ்ரவணம், கேட்டல் வந்து அவ்வளோ அளவுக்கு இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? கடவுளை ஃபர்ஸ்ட் காதால பார்க்கணுமா, அப்புறமா தான் வந்து கண்ணால பார்க்கணும், மனசால உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸ்ரவணம் எவ்வளோ பண்ணணுமோ அவ்வளோ பண்ண நம்ம இருதயம் படிப்படியா தூய்மையாடும். ஓவர் நைட்ல எதுவுமே நடக்காது. இது ஸ்லோ அண்ட் பெர்ஃபெக்ட் ப்ராசஸ், கிராஜுவலாக தான் நடக்கும்னு யார் சொல்லியிருக்கிறது? கடவுளே சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம மனசு வந்து பார்த்தீங்கன்னா அலைப்பாயக்கூடிய மனசு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி. राजविद्य राजगुह्यम् पवित्रं இன்னும் तच्छावतमं धर्म्यं सुसूकं कर्तुम् अव्ययम् हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பொறாமை இருக்கவங்களுக்கோ நம்ம இதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிருஷ்ணரே சொல்லியிருக்கார் இல்லையா? என்விஎஸ் பீப்புளுக்கு சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்றாரு. முட்டாள்களுக்கும் சொல்லக்கூடாதுன்னு யார் சொல்லியிருக்கிறது? கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஸோ இந்த அறிவை பற்றி இந்த ஸ்லோகத்தில் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. ராஜவித்யா ராஜகுஹ்யம், அதாவது அறிவிலே வந்து சிறந்த அரசன் எதுன்னு பார்த்தீங்கன்னா பகவத்கீதா. இதில் எல்லாமே இருக்கு, நம்மளுக்கு தெரியும். இது 108 உபநிஷத்துங்களுடைய சாராம்சம் தான் இதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் எல்லா ரகசியங்களிலும் மிகவும் ரகசியமானது ராஜகுஹ்யம், பவித்ரம், அதாவது மிகவும் தூய்மையானது, இதம் உத்தமம். ஓகேங்களா? ஸோ உத்தமம்னா என்ன அர்த்தம்? டிரான்ஸ்டென்டல், ஆன்மீகமயமானது. ஓகேங்களா? ஸோ பிரத்யக்ஷவா வாகமம் தர்மயம் சூசுகம் கர்த்தும் அவ்யயம். இதை தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன? இந்த மிக உயர்ந்த கல்வி, எல்லா கல்விகளுக்கு அரசனான இந்த பகவத்கீதையும், மிக ரகசியமான இந்த ஞானத்தையும், மிக தூய்மையான ஞானத்தையும், ஆன்மீகமயமான இந்த ஞானத்தையும் தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும்? பேரின்பம், சூசுகம் கர்த்தும் அவ்யயம். ஓகே. இப்ப வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும். எப்படியாப்பட்ட சந்தோஷம்? அழிவற்ற சந்தோஷம். எப்படி ஜாமுன் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நிமிஷத்துக்கு வந்து அந்த நாக்கு சுவையா இருக்கும். அதை யோசிச்சு பார்த்து கொஞ்சம் 2 நாள் அப்படி சந்தோஷமா இருக்கும் இல்லையா? ஸோ ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா அழிவற்றதும் பேரின்பத்தை கொடுக்கக்கூடிய ஞானம் தான் இது. ஓகேங்களா? இந்த ராஜ வித்யான்றது. ஓகேங்களா? ஸோ இந்த ராஜ வித்யான்னு சொல்லிட்டு பிரபுபாதா ஒரு சின்ன புக் எழுதியிருக்கார். அது வந்து நம்ம கிளாஸ் பண்ணியிருக்கோம். அதை வந்து விருப்பப்பட்ட நீங்க பாருங்க. அதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த 9th சாப்டரும் வச்சுதான் அவர் அந்த புக்கே எழுதியிருக்கார், கிங் ஆஃப் நாலேஜ்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்ம புராணத்துலேருந்து பிரபுபத இங்கே ஒரு கொட்டேஷன் கொடுத்துருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ், எல்லாத்துக்கும் விதை வந்து அவர் தான் இல்லையா?
ஸோ இந்த நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாவங்கள் இருக்கு. நம்ம பாவங்கள் எப்படி இருக்குன்னா எந்த நிலையில இருக்குன்றது நமக்கு தெரியல. சில நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்தோஷமா இருக்கோம், அதுக்கு வந்து நல்ல கர்மா காரணம். சில நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா துயரமா இருப்போம், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்மா. அதனால நம்மளுடைய பாவத்தினால் தான் நம்ம கஷ்டப்படுறோன்றதை தெரிஞ்சுக்கணும். அந்த பாவங்கள் வந்து எப்படி இருக்குன்றது வந்து விதைகள் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கோசம் இந்த கம்பாரிசன் சொல்லி சொல்றார். இந்த விதைகள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணும், தகுந்த சூழ்நிலை வரும், நேரம் காலம் வரும்போது என்ன ஆகும், துளிர் விடும் இல்லையா. அப்புறம் வந்து அது செடியா வரும், மரமா மாறும், அப்புறம் அதுல இருந்து பழங்கள் வரும் இல்லையா. நார்மலா இதுதான் ப்ராசஸ். ஸோ அந்த பழங்கள் வரும்போது அவன் அது அவனுடைய வினையை வந்து அவன் அனுபவிக்கிறான். அதே அந்த விதையை வந்து ம், துளிர் விடாம இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், வறுத்துட்டா அது வந்து என்ன ஆகுது, முளைக்காது. அது மாதிரி நம்ம பாவங்கள் வந்து துளிர் விட்டு பெரிய மரமா செடியா கொடியா வளர்றதுக்கு விட அதை நம்ம இந்த நாம ஜபம்ன்ற மந்திரத்தை, மகா மந்திரத்தை சொல்லி என்ன பண்ணணும், அதை வந்து நம்ம விதைகளை வந்து வறுத்துடணும். ரோஸ்ட் பண்ணிட்டா எந்த விதைகளும் வந்து முளை கட்டாது இல்லையா. அது மாதிரி நம்ம பாவம் வந்து மேல வராம பாத்துக்கிறாரு அவர். ஓகேங்களா. அதுக்கு தான் வந்து நம்ம என்ன பண்ணணும், ஆஹ் நாம ஜபம் பண்ணணும். ஆனா சிலதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம், அது பழுத்த கனியா வந்துடுச்சு, அதை ஒண்ணுமே பண்ண முடியாது, அனுபவிச்சுதான் ஆகணும். ஓகேவா. சோ எது எந்த ஸ்டேஜ்ல இருக்கு, சிலது முளைக்க ஆரம்பிக்கும், சிலது இன்னும் முளைக்காம இருக்கும். அதனால உஷாரா நம்ம வந்து என்ன பண்ணணும், அந்த இரட்டிப்பு தன்மையான உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம், பக்தி பண்றதுதான் வந்து சிறந்தது. ஓகேவா. சோ இந்த பவித்திரமான ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பக்தி பண்ணணும். இதுல வந்து சந்தேகம் வரக்கூடாது நமக்கு இல்லையா. ஆஹ் இங்க வந்து பாத்தீங்கன்னா இது பவித்திரமான ஞானத்தை வந்து அங்கீகரிக்கப்பட்ட குரு மூலமா கிடைக்கணும்னு சொல்லிட்டு இங்க வந்து நாரதருடைய வரலாறை பார்க்கலாம். நாரதர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கந்தர்வரா இருக்கிறார். அவர் வந்து பாத்தீங்கன்னா மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வாசிப்பார். ஓகேவா. கந்தர்வ லோகத்துல இருந்து கூப்பிடுறாரு, ஒரு நாள் ஃபங்க்ஷன் நடத்திட்டு இருக்குது. அப்ப எல்லாரும் வந்து அசம்பிள் ஆறாங்க, நாட்டியக்காரர்கள் எல்லாரும் மேளங்கள் வாசிக்கிறவங்க எல்லாரும் வந்து அசம்பிள் ஆகுறாங்க. ஸோ அங்க வந்து பூஜை நடந்துட்டு இருக்கு. அந்த சமயத்துல இந்த கந்தர்வராக இருந்த நாரதர் வந்து என்ன பண்றாரு, அங்க இருக்கக்கூடிய அழகிய பெண்களை பார்த்துட்டு ஸ்ருதி இதெல்லாம் மாத்தி அவங்களுக்கோசம் பாட ஆரம்பிச்சார். கூப்பிட்டது எதுக்கு, கடவுளை பத்தி பாடணுன்றதுக்கு. அவர் என்ன பண்றாரு, இந்த பெண்களுடைய அழகுல மயங்கறதால ஸ்ருதி எல்லாம் தப்பா பாடுறாரு. அங்க வந்து கோவப்பட்டு அவரை வந்து சாபம் பண்றாரு. ஓகேங்களா. சாபத்தினால அவர் என்ன பண்றாரு, நீ போயிட்டு வேலைக்காரி மகனா பெறன் அப்படின்னு சொல்லிட்டு சாபத்தை கொடுக்குறாரு. ஸோ இந்த பூ உலகத்துல வராரு, வேலைக்காரி மகனா இருக்காங்க. அவங்க அப்பா வந்து, அவங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா விதவை. அவங்க வந்து ஒரு பிராமண வீட்டில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை க்ளீன் பண்ணுறது, தேவையான உணவுகளை வந்து சமைச்சு கொடுக்கறது, அந்த வீட்டில் பசுக்களை பார்த்துக்கிறது, இதுதான் வேலை. இந்த நாரதர் முனி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பையன். ஓகேவா. ஸோ அவனுக்கு வந்து அந்த வில்லேஜில் தான் வாழ்ந்துட்டு வந்தார். பெருசாக நிறைய விஷயங்கள் தெரியாது. அப்புறம் வீட்டை விட்டுலாம் போக மாட்டார். எல்லா குழந்தை மாதிரியும் போயிட்டு விளையாடுறது, து துண்டுத்தனம் பண்றது அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அடக்கம் ஒழுக்கமா அமைதியா இருப்பாரு, அம்மாவுக்கு உதவி செய்வார். இது மாதிரி என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த சாத்துர் மாசம்னு ஒண்ணு வருது. இந்த 4 மாசங்கள், அதாவது இப்போ இந்த அக்டோபர் இருக்கு இல்லையா, அக்டோபர் கூட இந்த சாத்துர் மாசத்துல வருது. ஓகே. அக்டோபர், செப்டம்பர், ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் வரும். ஓகேங்களா. இந்த சாத்துர் மாசம் ஏன் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து மழை வந்து நிறைய இருக்கும். அதனால சன்னியாசிகள் வந்து பாத்தீங்கன்னா அந்த யாத்திரை போடுறது வந்து தடைப்பட்டிருக்குது. ஏன்னா இயற்கையாவே பாத்தீங்கன்னா மழை இருக்கிறதுனால வழிகள் வந்து சேரும் சகதியுமா இருக்கும், பாதுகாப்பு இருக்காது. அதனால அவங்க அப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இவங்க சன்னியாசிகள்லாம் வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு அவங்களால முடிஞ்சது நிறைய படிக்கலாம், நிறைய சாண்டிங் பண்ணலாம், சில உணவுகளை தவிர்க்கலாம். அது மாதிரி அவங்களால என்னெல்லாம் முடியுமோ அதை வந்து அவங்க விரதத்தை கடைபிடிக்கலாம் இந்த சாத்துர் மாசம். ஸோ அந்த சாத்துர் மாசத்துல வந்து அந்த பிராமணன் வீட்டுக்கு வந்து வேதாந்த சூத்திரர்கள் வராங்க, வேதாந்திஸ்ட் வராங்க, அதாவது சேஜஸ் வராங்கன்னு. ஓகே. அவங்களுக்கு வந்து
இந்த அம்மா என்ன பண்றது, பணிவிடை செய்து பிராமண தலைவன் இல்லையா, அவர் சொல்ற மாதிரி இவங்களுக்கெல்லாம் சேவை செய்றாங்க. அவங்களுக்கு தேவையான உணவு கொடுக்கறது, எல்லாமே வசதிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இந்த வேலையில வந்து இந்த நாரதன் முனி இருக்காரு இல்லையா, அவரும் ஹெல்ப் பண்றாரு. அப்புறமா அவங்களோட பர்மிஷனோட அவங்களுடைய உச்சிஷ்டம், அந்த வேதாந்திஸ்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க சாப்பிட்ட சாப்பாடு பிரசாதத்தை வந்து ரெமனண்ட் வந்து உச்சிஷ்டான்னு சொல்லுவோம், அதை வந்து எடுத்து சாப்பிட்றாரு. ஸோ தூய பக்தர்களுடைய சகவாசத்தினால அவருக்கு என்ன ஆகுது, அந்த பிரசாதம் சாப்பிட்டு கொஞ்ச நாள் தான் அவர் அவங்களோட காண்டாக்ட்ல இருக்கார். பல மாற்றங்கள் நடக்குது. ஓகேங்களா. ஸோ அந்த அம்மா ஒரு நாள் வந்து என்ன பண்றாங்க, பால் கறந்துட்டு வரலான்னு போயிட்டு போறாங்க. அப்போ வந்து போகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பாம்பு தீண்டி அவங்க இறந்துடுறாங்க. ஸோ இப்போ வந்து நாரதர் வந்து 5 வயசு, வெளி உலகம் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. பட் என்ன தெரியும், வேதாந்திஸ்ட் கிட்ட இருந்து வேதங்களை கேட்டாரு, அவருடைய உச்சிஷ்ட கேட்டு சாப்பிட்டாரு. அவங்களுக்கு சேவை பண்ணதுனால அவருக்கு என்ன தெரியுது, ஞானம் இருக்கு. சரி, அவர் அந்த சமயத்துல அழல, புலம்பல, ஒண்ணுமே இல்லை. வடக்கு நோக்கி கிளம்ப ஆரம்பிச்சிட்டார். ஓகேவா. அப்போ வந்து போறாரு, எல்லாத்தையும் பார்த்துட்டு போறாரு. அப்போ ஒரு ஸ்டேஜ்ல அந்த வேதாந்திஸ்ட் சொன்ன வார்த்தைகள்லாம் ஞாபகம் வருது. ஒரு இடத்துல உட்காந்துட்டு அவர் தவம் பண்றார். அப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் வந்து அந்த சின்ன பையனான நாரதருக்கு வந்து காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்துட்டு உனக்கு தெரிஞ்சது எல்லா இடத்துக்கும் போயிட்டு நீ போய் பரப்புன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அவரும் ரொம்ப சந்தோஷமா எல்லா மேடு பள்ளத்தாக்குகள் எல்லா இடத்துக்கும் போறார். காடு, நகரம், கிராமம் சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் போறாரு. அப்போ அந்த அழகிய இயற்கையை வந்து ரசிக்கிறார். இவ்வளவு அழகெல்லாம் அழகா இருக்குமா இயற்கைன்னு சொல்லிட்டு மலைகளையும் மேக மூட்டங்களையும் செடி கொடிகளையும் பறவைகளுடைய சப்தத்தையும் எல்லாத்தையும் பார்த்து அதுல வந்து திசை திரும்புது அவருக்கு. ஓகேவா. இன்னொரு நாள் வந்து அவர் வந்து தவம் பண்றார். அப்போ வந்து ஒரு அசிரியர் வாக்கு வருது. அப்போ வந்து அவருக்கு கடவுள் அந்த பார்த்த அழகிய சௌமிய ரூபத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு 2வது முறை வந்து அவர் தவம் பண்றார் நாரதர் முனி. அப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு எதுவுமே வராது, ஒரு அசிரியர் வாக்கு தான் கேட்கும். உனக்கு வந்து காட்சியெல்லாம் கொடுக்க முடியாது, நீ போயிட்டு உன் வேலையை செய், பக்தியை வந்து பரப்புன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் முறை வந்து அவருக்கு இந்த சின்ன வயசுல எவ்வளவு அளவுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு. இதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, தூய பக்தர்களுடைய சங்கம். அவருடைய வார்த்தைகளை கேட்டாரு, அதை வந்து கரெக்டா எடுத்துக்கிட்டாரு, சந்தேகப்படல, ஒன்றும் படல. அப்புறம் அவங்களுடைய உச்சிஷ்டத்தை பர்மிஷன் எடுத்துட்டு தான் சாப்பிட்டார் இல்லையா. இதுதான் அந்த தூய பக்தர்களுடைய சகவாசத்தில் இருக்கிறதுனால வாழ்க்கையில பல மாற்றங்கள் நமக்கு ஏற்படுது. ஓகேங்களா. சோ அதுக்கு பிறகு அவர் என்ன பண்றாரு, எல்லா இடத்துக்குன்னு போயிட்டு ஆஹ் பகவானை கொடுக்குறார். நம்ம பார்த்தோம் அவர்கிட்ட, அவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு குருவா இருக்கார் இல்லையா. பிரகலாதனுக்கு அவர்தான் குரு, துருவாக்கு அவர்தான் குரு, இந்த ரத்னாகரன் இருந்து வால்மீகி ஆன அவருக்கும் குரு, நிர்காரி அந்த கொடுமையான வேட்டைக்காரனுக்கும் அவர்தான் இருந்தார். ஸோ பல இந்த நலக்குவே நலகிரீவ் நலகுவேரா மணிகிரீவா, குபேரனுடைய பசங்க தப்பு பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து இவர் தான் வந்து ஒரு சிறந்த வழிகாட்டியா இருந்தார் இல்லையா. சாபத்தை கொடுத்து அதனால அவங்களுக்கு என்ன ஆச்சு, பகவானை பார்த்தாங்க. இது மாதிரி அவர் வந்து பல ஜீவராசிகளுடைய வாழ்க்கையோட மாற்றங்களை பண்ணார், பக்தி பாதைக்கு எடுத்துட்டு வந்தார். ஓகேங்களா. ஸோ அவர் ஒரு ஒரு உயர்ந்த ஸ்டேஜ் இல்லைங்களா, இஸ் எ கிரேட் ஸ்டேஜ். ஓகே. ஸோ அவர் வழிகாட்டுதல் மூலமா தான் வியாசதேவர் என்ன பண்றாரு, இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை எழுதினார் இல்லையா. இந்த அமல புராணத்தை வந்து நமக்கு கொடுத்தார் இல்லையா. அவர் வந்து வியாசதேவர் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எழுதிட்டார். ஓகேங்களா. எல்லா இதிகாசங்களும் காவியங்களும் வேதங்கள் எல்லாத்தையும் எழுதிட்டார். இருந்தாலும் மனசுல திருப்தி இல்லை இல்லையா. தர்ம அர்த்த காம மோட்சத்தை ஒரு மனுஷனுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவர் வந்து கொடுத்துட்டார். ஆனா இருந்தாலும் அவருக்கு திருப்தி இல்லை. அப்பதான் சொல்றாரு, ஏன்பா நீ வந்து கிருஷ்ணரை பத்தி சொல்லியிருக்கிறியா அப்படின்னு கேக்குறார். அப்புறமா தான் அவருக்கு புரியுது, உட்காந்துட்டு பாகவதம் எழுதினார். ஓகே. ஸோ ஸோ தூய பக்தர்களோட சகவாசம் நமக்கு இம்பார்ட்டன்ட் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. ஈவன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஒரு விஷயம், அதாவது இந்த சனத்குமாரர்கள் இருக்காங்க இல்லையா, 4 குமாரர்கள். அவங்க கூட பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இம்பர்சனலிஸ்டாக இருப்பாங்க. அவங்க வந்து சிம்பிள் அந்த கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட துளசியை நுகர்ந்ததுனால அப்புறமா தான் அவங்களுக்கு பக்தி வரும். பிரம்மாவுடைய புதர்வல்கர் தான் ஒரு முறை என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு லோகத்துக்கு போறாங்க. ஓகே. ஸோ
விஷ்ணு லோகத்துக்கு போகும்போது அந்த வாயிற்காப்பெல்லாம் தடுப்பான். என்னடா இந்த குட்டி பசங்க சின்ன பசங்களா நிர்வாணமா வருவாங்க. ஓகே, இந்த 4 பையன்களை பார்த்துட்டு உங்களுக்கெல்லாம் என்ட்ரி இல்லைன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, அவங்க அப்போ வந்து இந்த விஷ்ணுவே வருவார் என்னன்னு அப்படின்னு கேட்டுட்டு அந்த ஒவ்வொரு டோரா திறந்து போவாங்க. ஓகேங்களா. ஸோ அந்த சமயத்தில் வந்து அவர் கற்பணிக்கப்பட்ட துளசி கிடைக்கும், அதை வந்து ஸ்மெல் பண்ணுவாங்க. ஸ்மெல் பண்ணதுனால மாற்றங்கள் பாருங்க. அருவவாதிகளா இருந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா வைஷ்ணவர்களா மாறுறாங்க. ஓகே. ஸோ அதனால நம்ம புலன்களை கூட பக்தி பாதையில யூஸ் பண்றதுனால நமக்குள்ள வந்து நிறைய மாற்றங்கள் வரும் என்றதை தெரிஞ்சுக்கணும். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஞானங்கள் வந்து பல இருக்கு இல்லையா. அதாவது இந்த சமூகவியல், அப்புறம் ஆயுர்வேதிக் நாலேஜ், ஜாதகம், கணிதம், அஸ்ட்ராலஜி இல்லையா, ஜோதிடம், அப்புறம் வந்து இந்த விஞ்ஞானம். அதுக்கு அடுத்தது இதுல எல்லா ஞானத்துல வந்து உயர்ந்த ஞானம் வந்து பகவத்கீதை ஞானம். அதனாலதான் இது வந்து மிக மிகவும் ரகசியமானது. பவித்ரம் இதம் உத்தமம் சொல்றோம். ராஜவித்யா ராஜ குஹ்யம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. दान पुरुष धर्मस्यास्य परन्तप अप्राप्य मां निवर्तन्ते मृत्यु संसार वर्त्मनि हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளா பக்தி தொண்டுல வந்து நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. அவரே கிளியரா சொல்றார். யாருக்கு நம்பிக்கை இல்லோ அவங்க வந்து என்னை வந்து அடைய முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கிட்ட சொல்றாங்க. அர்ஜுனனை வந்து இங்க என்ன அடைமொழியில யூஸ் பண்ணி பேசுறான்னு பாருங்க. எதிரிகளை வெல்வோனே. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதா, பாசிட்டிவ் வேர்டு அஃபர்மேஷன் கொடுக்குறார். எதிரிகளை வெல்வோனேன்னு சொல்லிட்டு அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு பிறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். ஸோ அவர் மேலே யார் நம்பிக்கை வச்சிருக்காங்களோ அவங்க தான் இந்த பிறப்பு இறப்புன்ற சக்கரத்துல இருந்து வெளியே வர முடியும், இல்லைன்னா வெளியே வர முடியாது. கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வழங்கணும்னு சொல்லிட்டு சைத்தன்ய சரிதாமிரதத்துல சொல்லியிருக்காங்கன்னா, சிம்பிளி பை சர்விங் த சுப்ரீம் லார்ட் ஸ்ரீ கிருஷ்ணா ஈ கேன் அச்சீவ் ஆல் பர்ஃபெக்ஷன். ஒருத்த வந்து பரிபூர்ண பக்குவ நிலையை அடையணும்னா ஒண்ணுமே இல்லை, கிருஷ்ணருக்கு சேவை பண்ண ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் வந்துடும். அதுதான் உண்மையான நம்பிக்கைன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரியல் ஃபெய்த்தோட நம்பிக்கையை வந்து இங்க சொல்றார். ஓகேவா. அதாவது ஒரு பசங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கூலுக்கு போறாங்க வராங்க, ஒழுங்கா படிக்கலைன்னா அவங்க என்ன ஆவாங்க, எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிடுவாங்க இல்லையா. அதே வந்து ஒரு பசங்க வந்து நல்லா படிச்சு எழுதுனாங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆவாங்க இல்லையா. அட்லீஸ்ட் இல்ல எவ்வளோ மார்க்ஸ் வேணுமோ அந்த மார்க்ஸில் வச்சாவது பாஸ் ஆவாங்க. அது மாதிரி தான் நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா பக்தியில் தீவிரமாக இல்லைன்னு வச்சுக்கோவேன், என்ன ஆகுறோம், பிறக்கிறோம், வளர்றோம், வயசாகுது, அஹ், நோய் வருது, இறக்குறோம். ஸோ இது மாதிரி பிறந்து இறந்து வந்துட்டே இருப்போம் இந்த உலகத்தில். அதை விட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடவுளை வந்து கிருஷ்ணரை வந்து சேவை பண்ணிட்டு அவருக்கு பக்தி பண்ணால் நம்ம வந்து முன்னேற்றம் அடையலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நவவித பக்தியோட இம்பார்ட்டன்ஸ் சொல்கிறாங்க. ஷவனம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கிய ஆத்ம நிவேதனம். ஸோ இதெல்லாம் ஏற்கனவே யாராவது பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டா பண்ணியிருக்காங்க. இது வந்து எங்க சொல்லியிருக்காங்கன்னா நம்மளுடைய ஸ்ரீமத் பாகவதத்துல 7வது கேண்டோல பிரகலாத மகாராஜா சொல்றார். ஓகேங்களா. என்ன ஸ்ரவணம் வந்து உதாரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா பரிஷித். என்னப்பா லாபம் அடைஞ்சிச்சு அவருன்னு பாத்தீங்கன்னா நித்தியமான லோகத்துக்கு போனாரு. ஸோ கீர்த்தனம் கடவுளை பத்தி பாடினது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், மீராபாயோட வாழ்க்கை இல்லையா. அதுக்கு அடுத்து ஸ்மரணம், அதாவது கடவுளை பத்தி ஆஹ் நினைச்சிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் உதாரணம் யாரு, கோஸ்வாமிகள். ஓகேவா. சரி, கோஸ்வாமிகள் சொல்றா, ஈவன் சுகதேவ் கோஸ்வாமி அவர் வந்து சொல்றாரு இல்லையா. நலஸ்மரணம், அப்புறம் வந்து பாத சேவனம், பணி இடையராது பாதத்துக்கு வந்து யார் சேவை செஞ்சுட்டு இருக்காங்கன்னா நம்மளுடைய லக்ஷ்மி தாயார் பண்ணிட்டே இருக்கிறாங்க இல்லையா. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து அர்ச்சனம், கடவுளை வந்து அர்ச்சித்து வழிபடுதல். அப்புறம் வந்து அர்ச்சனத்துக்கு வந்து உதாரணம் வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனம் அக்ரூரர். ஓகே, வந்தனம் வணங்குதல். இதுக்கு யார் உதாரணம் பாத்தீங்கன்னா துருவ மகாராஜா. தாசியம், இதுக்கு யார் உதாரணம் பாத்தீங்கன்னா ஹனுமன் இல்லையா. அதுக்கு அடுத்தது வந்து சக்கியம், இதுக்கு உதாரணம் வந்து நண்பனா இருக்கக்கூடிய அர்ஜுனன். ஓகே. ஆத்ம நிவேதனம், ஃபுல்லா சரணாகதி அடைஞ்சவங்க. ஓகேவா. யாருன்னு பாத்தீங்கன்னா பலி மகாராஜா. ஓகேவா. ஓகே. ஸோ இது மாதிரி நவநீத பக்தியை பண்ணி கடவுளை வந்து நம்ம அடையலான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா. ஸோ இதுக்கெல்லாம் வந்து உதாரணமும் இருக்கு நமக்கு இல்லையா.
ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ நம்ம அடுத்த ஸ்லோகத்துக்கு போகலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. अनन्तिदं सर्वं गतव्यक्तमूर्तिना मत्तानि सर्वभूतानि अजानं तेष्वस्थितः हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. நான் எனது தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவி உள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, ஆனால் அவர்களில் நான் இல்லை. இது எல்லாத்தையும் படைச்சது நான் தான், எல்லார்கிட்டயும் நான் இருக்கிறேன் இல்லையா? இந்த உலகில் முழுவதும் பரவி உள்ளேன், எல்லா இடத்துலயும் அவர் இருக்காரு, எல்லா ஜீவன்களிலும் இருக்கிறாரு. ஆனா அவர்களில் நான் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? மத்சானி சர்வ பூதானி, சர்வம் எல்லா ஜீவராசிகள், அது எறும்பா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், மனுஷனா இருக்கட்டும், எல்லாத்துலயும் நான் இருக்கேன். நாச்சாகம் தேவஷ் வஸ்திதக. நம்ம அன்றில் உணராத வரை அந்த அறியாமை நிலையில தான் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, யசோதா மாதா வந்து ஒரு முறை வந்து கிருஷ்ணர் வந்து மண்ணை சாப்பிட்டாருன்றதை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ இது வந்து பலராமர் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவார். அப்போ வந்து பலராமர் கம்ப்ளைண்ட் பண்ண அண்ணன் இல்லையா, அண்ணன் பேச்சு வந்து கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு யசோதா மாதா போவாங்க. ஓகேவா? போயிட்டு எங்கப்பா கிருஷ்ணா நீ வாயை தரேன் அப்படின்னு சொல்லுவார். இல்லைம்மா நான் ஒன்றுமே சாப்பிடல, ஒன்றும் பண்ணலன்னு அப்படின்னு சொல்லி, சரி சாப்பிடல இல்லை வாயை தரேன் அப்படின்னு கேட்பார். ஓகேங்களா? ஸோ அண்ணன் வந்து பொய் சொல்றாமா இல்லம்மான்னு அப்படின்னு. சரிடா நான் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா நீ வந்து சொல்லு, நீ வாயை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்போ வந்து வாயை திறந்து காமிப்பார். வாயை திறந்து பார்த்தா எல்லா அகில அண்டங்களும் தெரியும், அவங்க அங்க இருக்கிறதும் அவங்களுக்கு வந்து தெரியும். எப்படி வந்து கிருஷ்ணரை வந்து பார்த்துட்டு இருக்காரோ அந்த சீனையும் அவங்க உள்ள பாக்குறாங்க. ஸோ இதை பார்த்தோன்னே இந்த அம்மாக்கு தலை சுத்துது, நான் என்ன பார்க்குறேன் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மாயை சக்தியால கவரை பண்ணிடுவாங்க. அந்த அம்மா பார்த்துட்டான்னு வச்சுக்கோயேன், இது என்னடாப்பா இது குழந்தையா என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் என்ன பண்ணுவோம், கடவுள் தெரிஞ்சுட்டா என்ன பண்ணுவோம், அங்க வந்து அன்பா சேவை செய்ய மாட்டாங்க இல்லையா? அதை விட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, பயபக்தி வந்துடும் இல்லையா? ஸோ அவர் ஆக்சுவலி எதுக்கு இந்த லீலை எடுத்தாரு, வாத்சல்ய பாவத்தை வந்து அனுபவிக்கணுன்றதுனால இந்த எடுத்தார் இல்லையா? ஸோ அந்த அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா யோகமாய சக்தியால கவரப்பட்டுவாங்க. ஓகேவா? ஸோ கவரப்பட்டுட்டு மறுபடியும் அந்த லீலைகளை வந்து கண்டினியூ பண்ணுவார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாரு, பிரபஞ்ச தோட்டம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது, எனது விருப்பப்படி மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது சொல்றாரு. यामि पुनः पुनः उदग्रामम् इमं कृष्णम् अवश्यं प्रकृते वशात् न चापराणि कर्माणि निबध्नन्ति धनञ्जय उदासीनवदासीनम् असक्तं तेषु कर्मसु हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இது நமக்கெல்லாம் தெரியும், அவர் எல்லா இடத்துலயும் பரவி இருக்காரு, அவருடைய விருப்பப்படிதான் எல்லாம் படைக்கப்படுது அழிக்கப்படுகிறது. ஏன்னா ஒரு புல்லு கூட அவருடைய அணுவின்றி அசையாதுன்றதை நம்ம தெரிஞ்சிருக்கோம் இல்லையா? ஸோ இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்தாது, நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதீக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். பாருங்க போன ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம், அவர் தான் இதெல்லாம் படைச்சாரு, அப்புறம் இங்க வந்து எல்லாமே அவருடைய விருப்பத்துக்கு கீழே தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். இருந்தாலும் எதுவுமே வந்து அவருக்கு கீ அவரை வந்து பந்தப்படுத்துவது இல்லைன்றத அவர் சொல்றார். ஹரே கிருஷ்ணா. நான் நடுநிலையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ எப்பவுமே இந்த வந்து பற்றுதல் இல்லாம இருக்கார், எது மேலேயுமே பற்றுதல் இல்லை. ஆனா நம்ம என்ன பண்றோம், ஒரு சின்ன செயல்களை செஞ்சாலும் அது மேல பற்றுதல் வச்சுட்டு பலனை எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம். இவர்தான் வந்து பாத்தீங்கன்னா காரணோதக சாயியான விஷ்ணு. ஓகேவா? இவர் எல்லாத்தையும் படைக்கிறார். நமக்கு தேவையானத மகத்தத்துவ இந்த ஜடத்தை, ஜட உலக கிரியேட் பண்ண வேண்டிய தத்துவம், தட் இஸ் எலமெண்ட் சொல்றோம் இல்லையா, அது எல்லாத்தையும் 16 மூலக்கூறுகளை இவர் தான் வந்து கிரியேட் பண்றாரு. ஓகேவா? ஸோ இப்போ யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் மரத்துக்கு கீழே உட்காந்துட்டு இருக்காரு. அப்புறமா வந்து இந்த பழம் அவர் தலை மேல விழுந்தது பிறகுதான் வந்து சயின்ஸ்ல நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா, கிராவிட்டி ஃபோர்ஸ்ன்னு சொல்லிட்டு இல்லையா? அதுக்கு முன்னாடி பழம் விழுந்தது இல்லையா, யோசிச்சு பாருங்க.
இவரு கிராவிட்டி அந்த ஃபார்முலா அதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சாரு. அதுக்கு முன்னாடி பழம் விழுந்தது இல்லையா? சிருஷ்டி படைக்கப்பட்டதுல இருந்து வந்து இது நடந்துட்டு தான் இருக்கு. அப்ப அதை பார்த்தாரு, அவர் வந்து கண்டுபிடிச்சு அதை பாஸ்டுலேட் பண்றாரு. ஏற்கனவே இருக்கிற விஷயங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா விஞ்ஞானிகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க பண்ண பிறகு அவங்க தான் பண்ணேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க இல்லையா? ஸோ கிருஷ்ணர் எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காரு. ஓகேவா? ஆனா மனுஷன் தான் நினைக்கிறான் ஆஹ் நான் தான் பெருசு கிரேட்டுன்னு சொல்லிட்டு. பட் யோசிச்சு பாருங்க, கடல் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சுண்டு விரல்ல அசால்ட்டா வந்து தன்னுடைய இடது சுண்டு விரல்ல வந்து கோவர்தன மலையை தூக்குனார் இல்லையா? மில்கி வே கேலக்ஸி எல்லாம் கிரியேட் பண்ணது அவர்தான் இல்லையா? மனுஷன் என்ன பண்றான், சின்ன சின்ன விஷயத்த கண்டுபிடிச்சிட்டு அவன் வந்து பெருமை பீத்திக்கிறான். சில விஷயங்கள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனையோ விஷயங்கள் பண்றாங்க, அதுல வந்து தவறு நடக்குது. கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ஏவுகணைகளை விடுறாங்க. அந்த இஸ்ரோல விட்டாங்க இல்லையா, அது ஃபெயிலியர் ஆச்சுன்றதை பார்க்குறோம் இல்லையா? பட் கடவுளுடைய சிருஷ்டியில வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபெயிலியருமே இருக்கிறது இல்லை. யோசிச்சு பாருங்க, நம்மளால புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு தான் இந்த கிரியேச்சர் இருக்கு. மில்கி வே கேலக்ஸி கான்ஸ்டலேஷன்லாம் நமக்கு தெரியுதா? இல்லை இல்லையா? ஸோ அது மாதிரி அவர் வந்து உயர்ந்தவர் என்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. चराचरम् हेतुनानेन कौन्तेय जगति परिवर्तते। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவை எல்லாம் உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. அவர் என்ன சொல்றாரு? இது எல்லாமே என்னுடைய ஆசைப்படி தான் நடக்குது. ஓகே, அவரோட விருப்பம் இல்லாம எதுவுமே நடக்கிறது இல்லை இல்லையா? அதான் மனுஷங்க வந்து புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ ஸோ குழப்பம் அடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளன. ஓகேங்களா? அந்த அறிவற்ற மூடர்கள் நம்ம நேற்று பார்த்தோம் இல்லைங்களா, 4 விதமான மனிதர்கள் 7வது அத்தியாயத்துல வந்து சரணடைவாங்க, 4 விதமான மனிதர்கள் வந்து சரணடைய மாட்டாங்க. ஆனா மகாத்மாக்கள் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய தெய்வீக குணங்களை வந்து தெரிஞ்சு அவருக்கு பக்தி பண்றதுனால அந்த பாதுகாப்புல இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ யார் கடவுள் தான் வந்து உயர்ந்தவர் நித்தியமானவர்னு தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து என்ன பண்றாங்க, பக்தி பண்றாங்க. ஓகே. நம்மளும் இங்க என்ன தெரிஞ்சுக்கணும், ஏற்கனவே பிரம்ம சமீதையில சொல்லியிருக்காரு இல்லையா, பிரம்மா அனாதிர் ஆதிர் கோவிந்தா. அவர் தான் வந்து ஆதி. ஓகே, ஆதினா என்ன, முதல்னு அர்த்தம் இல்லையா? அவர் தான் ஆதி புருஷர். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு முன்னாடி யாரும் இல்லை, அவர் தான் ஃபர்ஸ்ட். அவர் இந்த கிட்ட தான் எல்லாம் வந்துச்சுன்றதை தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து அழிவற்றவர், அவர் வந்து சச்சிதானந்தம். அவர் உடலுக்கும் சரி அவருடைய ஆத்மாவுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. அவர் வசிக்கக்கூடிய இடமும் வந்து நித்தியமானது. நம்ம பார்த்தோம் நேத்து, இந்த பிரபஞ்சம் எல்லாம் அழிஞ்சா கூட அவருடைய லோகம் வந்து அழியாதுன்றதை நம்ம பார்த்தோம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம பிக்சர்ல பார்த்துட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாதவேந்திரபுரி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூய பக்தர். ஓகேவா? அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஒரு நாள் வந்து விருந்தாவனத்துல போயிட்டு தவம் பண்ணிட்டு இருக்கார். ஓகேவா? தவம் பண்ணிட்டு இருக்காரு, நாம ஜபம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குட்டி பையன் வருவார். ஓகேங்களா? மாடு மேய்க்கும் சிறுவனா வந்து ஒரு சொம்புல வந்து பால் கொடுப்பார். இந்தாங்க இதை நீங்க குடிங்க அப்படின்னு சொல்லி. என்ன எங்க அம்மா, நீ யாருப்பா என்னன்னு அப்படின்னு கேக்குறார். நான் எங்க அம்மா வந்தாங்க, எங்க அம்மா வந்து சொன்னாங்க ஆஹ் இது உங்க கையில கொடுக்க சொல்லி நீங்க குடிங்கன்னு சொல்லுவாங்க. எங்க ஊருக்கு யார் வந்தாலும் பசியோடு இருக்கக்கூடாது, அதனால இந்த பாலை நீங்க குடிங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவரும் அந்த பாலை வாங்குறாரு. சரிப்பா இருப்பான் அப்படின்னு சொல்றாரு. இல்ல நீங்க குடிங்க, நான் சாயங்காலமா வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து கொடுத்துட்டு போறார். சரி, இந்த இவர் என்ன பண்றாரு, சாயங்காலமா தேடுறாரு, அந்த புள்ள வரலையேன்னு சொல்லிட்டு. சரி அப்படியே நடந்து அக்கத்து பக்கத்துல போறாரு. இது மாதிரி இந்த மாதிரி பையன் யாரோட, சின்ன கிராமம் இல்லையா, அதனால சில அங்க அடையாளங்கள் சொல்லி கேக்குறாங்க. அது மாதிரி இந்த இடத்து இந்த ஒரு பையனே இல்லைன்னு அப்படின்னு சொல்றாங்க. அவர் அன்னைக்கு நைட்டு போய் தூங்கிடுவாரு. ஸோ தூங்கிட்டு அந்த கனவுல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த புல்ல வந்து பாலை குடிச்சிச்சோ அவரே வந்து அந்த கனவுல வராரு. ஓகேங்களா? கனவுல வந்து சொல்றார், நான் அது மாதிரி ஒரு புதருக்குள்ள இருக்கிறேன், நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன் அந்த புதருக்குள்ள, நீங்க வந்து என்னை வந்து எடுத்து வந்து ஆஹ் கோயில் கட்டுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இவர் என்ன பண்றாரு,
அவர் சொன்ன இடத்துக்கு போறாரு. அந்த இடத்துல வந்து ஆஹ், கிராமத்து மக்களுடைய துணையால அந்த இடத்துல இருந்து விக்கிரகத்தை எடுத்துட்டு கோயிலை வந்து பிரதிஷ்டாபனம் பண்றாருன்னு சொல்லிட்டு பண்றார். அப்புறம் மறுபடியும் வந்து ஒரு கனவு வரும் அவருக்கு. ஓகே. ஸோ பிரதிஷ்டாபனம் எல்லாம் பண்ணுவாரு. பண்ண பிறகு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ரொம்ப வந்து வெப்பமா இருக்கு, அதனால எனக்கு சந்தனம் எடுத்துட்டு வான்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். ஓகேங்களா. ஸோ அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா முகலாயருடைய ஆட்சி காலத்துல இருந்ததுனால அந்த சந்தனம் எடுத்துட்டு வர்றதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஓகேவா. ஸோ கஷ்டமான விஷயம். அதுக்கு அடுத்தது சரின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, கடவுளே சொன்னார் இல்லையா, அதனால கிளம்பி போறார். கிளம்பி போகும்போது ஆஹ் ஜெகநாத் பூரிக்கு போறார். கிளம்பி போயிட்டே இருக்காரு. போற வழியில வந்து பாத்தீங்கன்னா ரெமுனான்னு ஒரு இடத்துல வந்து தங்குறார். ஓகேவா. அந்த ரெமுனா இடத்துல வந்து கோபிநாத் அவர் வந்து வழிபடுறார். கோபிநாத் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான கடவுள். அங்க வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்கு நிறைய விதமான உணவுகளை வந்து அர்ப்பணிக்கிறாங்க. ஓகேவா. அப்ப வந்து இந்த கோபிநாத் வந்து இவ்வளவு அளவுக்கு நல்லா இவங்க படைச்சு இவங்க கொடுக்குறாங்க இல்லையா, அந்த ஷீரா அன்னத்தை வந்து நான் கூட ருசிச்சேன்னு வச்சுக்கோங்களேன். அதை பார்த்துட்டு என்னுடைய கோபாலுக்கு கூட நான் செஞ்சு கொடுப்பேன் இல்லையா, என் கிட்ட இருக்க கடவுள் கோபாலுக்கு நான் செஞ்சு கொடுப்பேன் இல்லையான்னு ஒரு நிமிஷம் நினைப்பார். ஓகேவா. அப்புறமா தான் அவருக்கு தோணும், அச்சச்சோ நான் நினைச்சது தப்பு, அபராதம். எப்படி நான் கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து சாப்பிடணும்னு நினைச்சேன். அதனால தன்னோட எண்ணத்தை மேல வெக்கப்பட்டு அவர் என்ன பண்றாரு, வெளியே வந்துடுறார். ஓகேங்களா. வெளியே வந்துடுறார். அப்போ வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலா அவங்க வந்து 12 பானைகள் வந்து இந்த ஷீரா அன்னம் வந்து அவங்களுக்கு வைப்பாங்க. அந்த கோபிநாத் கோயில்ல வந்து இந்த ஷீரா அன்னம் வந்து ரொம்ப விசேஷம். ஸோ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ராத்திரி அவர் வந்து வெளியே படுத்துட்டு இருப்பார். அன்னைக்கு நைட்டு வந்த ஒரு பிராமணர் கிட்ட வந்து கோபிநாத் கடவுள் வந்து பேசுவார். ஓகே. இது மாதிரி நான் வந்து என்னோட ட்ரெஸ்ஸுக்கு உள்ள வந்து ஒரு பானை வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு போயிட்டு வெளியே மாதவேந்திர புரி இருப்பாரு, அவருக்கு போய் கொடுன்னு அப்படின்னு சொல்லுவார். ஆ இவருக்கா பிராமணருக்கு ஷாக்கு, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் தன்னுடைய பக்தன் விருப்பப்பட்டான்னு என்ன பண்றாரு, 12 பானையில ஒரு பானையை ஒளிச்சு எடுத்துட்டு வச்சுட்டார். ஓகேவா. சோ அதுக்கு அடுத்துட்டு அவரு போறாரு. மாதவேந்திரபுரி மாதவேந்திரபுரின்னு கூப்பிடுறாரு. யாருடா நம்மள போய் கூப்பிடுறது, இந்த ஊர்ல வந்து நமக்கு யாருக்குமே தெரியாதேன்னு அப்படின்னு சொல்லிட்டு. இந்தாங்க உங்களுக்கோசம் கோபிநாத் வந்து கடவுள் வந்து ஒரு பானையில சீரான எடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் வந்து இதை வாங்கிப்பார். அப்புறம் அவர் என்ன நினைப்பார் தெரியுங்களா, சரி இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சா எல்லாரும் வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, அந்த ராத்திரியே அந்த ஊரை விட்டு ரெமனாவை விட்டு கிளம்பி போயிடுவார். அதுக்கு பிறகு இந்த லீலை பண்ணனால அந்த கடவுளுக்கு என்ன பெயர்னு பார்த்தீங்கன்னா ஷீர் சோர் கோபிநாத். ஓகேங்களா. சோறுன்னா இந்தியில என்ன அர்த்தம், திருடன் இல்லையா. ஸோ அதுக்கு பிறகு அவருடைய பெயர் வந்து மாற்றம் அடைஞ்சிச்சு. அப்புறம் அவர் என்ன பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சீரன்னமும் சாப்பிடுவாரு. அப்புறம் அந்த பானையில தான் எனக்கு கொடுத்தாங்க, அந்த பானையை என்ன பண்றாரு, உடைச்சு உடைச்சு தன்னுடைய துணியில வந்து கட்டி வச்சுப்பார். ஏன்னா அது கடவுள் தொட்டார் இல்லையா, அதை தொட்டாருன்றதுக்கோசம் அதை கொஞ்சம் கொஞ்சமா புட்டு புட்டு சாப்பிடுவாருங்களாம். ஓகே. சாப்பிடும்போது அவ்வளவு அளவுக்கு பரவச நிலையில இருப்பார் மாதவேந்திரபுரி. ஓகேங்களா. ஸோ ஸோ இது மாதிரி பூரிக்கு போறாரு. பூரிக்கு போன உடனே அங்க கொஞ்சம் பேர் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க இவர் வந்து மாதவேந்திரபுரின்னு. இவர் வந்து யார்கிட்டயும் வெளிப்படையா காமிச்சுக்க மாட்டாங்க. அப்போ வந்து பக்தர்கள் மத்தியத்துல அமைதியா உட்காந்துப்பார். இந்த பக்தர்களுடைய குணாதிசயம் என்னன்னா, தாங்க தான் வந்து பெரியவங்கன்னு யாருக்கு நடுவுல வந்து அவங்க காமிச்சிக்கவே மாட்டாங்க. ஓகே. ஸோ அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து யாரோ புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு, இவர் எப்படியாப்பட்டவர்ன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கோசம் அவங்க என்ன பண்ணுவாங்க, பஜனை கீர்த்தனை நல்லா பண்ணுவாங்க. ஏன்னா வைஷ்ணவனால இந்த பஜனை கீர்த்தனை பண்ணும்போது என்ன பண்ண முடியாது, அமைதியா உட்கார முடியாது.
ஆனந்த பரவச நிலையில வந்து அவங்க அடைவாங்க. அது மூலமா பக்தர்களை வந்து கண்டுபிடிச்சிப்பாங்க. ஸோ அப்போ வந்து இவர் ஏன் அங்க வந்தாரு, அவருடைய பெருமைகள்லாம் அவங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருந்தாங்க, பார்க்கல அவங்களுக்கு இல்லையா. ஸோ இப்பதான் நமக்கெல்லாம் வீடியோ கால்லாம் இருக்கு, யார் எங்க வேணும்னாலும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ வந்து அவங்க எல்லாரும் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க, இவர் தான் மாதவேந்திர புரின்னு சொல்லிட்டு. அப்புறம் நீங்க வந்து எதுக்கு வந்திருக்கீங்கன்றத அவர் சொல்றார். எனக்கு கோபிநாத் கனவுல வந்தாரு, அதாவது புதருக்குள்ள இருந்தாரு, அவருக்கோசம் கோயில் கட்டி பிரதிஷ்டாபனை பண்ணோம். இப்போ அவருக்கு வந்து உடம்பு சூடா இருக்குது, அது தணிக்கிறதுக்கோசம் சந்தனத்தை வந்து எடுத்துட்டு வர்றதுக்கு சொன்னாரு அப்படின்னு சொல்றாரு. சரி, என்ன பண்ணாங்க, இவர் வந்து ரொம்ப வயசானவர் இல்லையா, அவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு தேவையான சந்தனத்தை எல்லாம் வாங்குறாங்க. அப்புறம் அதுக்கு வந்து டாக்குமெண்ட் பேப்பர் வேணும், அந்த டாக்குமெண்ட் பேப்பர் வேணும், அதெல்லாத்தையும் ஆஃபீஸர்ஸ் கிட்ட எல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வந்து இவருக்கு வந்து ஆட்களும் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஓகேவா. சாரி, எல்லாத்தையும் இங்க அனுப்புறாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது, திரும்பி வர வழியில அவர் ரெமுனாக்கு போயிட்டு தான் வரணும். ரெமுனால யார் இருக்குது, கோபிநாத் கடவுள் இருக்காரு இல்லையா. ஸோ அங்க வந்து தங்குறார். அப்போ வந்து கடவுள் அந்த கோபால் வந்து சொல்லுவார், எனக்கு வந்து நீ இங்கேயே என்ன பண்ணு, சந்தனத்தை நல்லா குழைச்சி இந்த கோபிநாத்துக்கு அப்ளை பண்ணு. இந்த சந்தனம் கற்பூரம் எல்லாத்தையும் இந்த குழம்ப வந்து கோபிநாத்துக்கு வந்து பூசி விடு அப்படின்னு சொல்றார். நீ அங்க பூசினேன்னா எனக்கு வந்து குளிர்ச்சி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. ஸோ அதுக்கு பிறகு இவர் வந்து எடுத்துட்டு வந்தது எல்லாத்தையும் வந்து கோபிநாத்துக்கே வந்து அப்ளை பண்ணி கொடுப்பார். ஓகேங்களா. ஸோ அங்கே இருக்கக்கூடிய பூஜாரிகளை கூப்பிட்டு, இது மாதிரி எனக்கு கனவு வந்துச்சு, நீங்கள் இதை பண்ணுங்க. நான் சந்தனத்தை வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நான் பிருந்தாவனத்திலிருந்து என்னுடைய கோபாலுக்கு எடுத்துட்டு வந்தேன். ஆனால் கோபால் வந்து இப்போ வந்து கோபிநாத்லேயே கோபிநாத்துக்கே வந்து அப்ளை பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இன்னும் கூட பார்த்தீங்கன்னா ரெகுலராக அந்த அந்த சம்மர் சீசனில் வெயில் காலத்தில் வந்து அந்த சந்தனத்தை வந்து குழம்பு மாதிரி பண்ணி அந்த பேஸ்ட்டை வந்து கடவுளுக்கு அப்ளை பண்ணுவாங்க. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது மாதிரி லீலைகள் தான் நடந்துச்சு. ஸோ இந்த பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து அழிவற்றவர், ஆதி பகவான்றதை புரிஞ்சுட்டு அவருக்கு வந்து சேவை பண்ணுவாங்க. ஓகேவா. ஸோ நம்மள யாரையாவது திருடன் சொன்னா நமக்கு பிடிக்குமா, சொல்லுங்க. ஆனா அந்த பக்தருக்கோசம் என்ன பண்றாரு, அவர் என்ன அதை சாப்பிடணும் டேஸ்ட் பண்ணணும்னு நினைச்சாரு, அதுக்கு வந்து என்ன பண்ணாரு, ஒரு பானையே திருடிட்டாரு இல்லையா. அதனால சோர் கோபிநாத். ஓகே. ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ என்ன எது चिन्तयन्तो माम् यत्तस्य दृढव्रताः नमस्यन्त्यस्य मां भक्त्या नित्ययुक्ता उपासते हरे कृष्ण। வச்சுக்கோங்களேன். எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றன. ஸோ இங்க என்ன சொல்றாரு, பக்தர்கள் வந்து அவருடைய புகழை தான் பாடுறாங்க. எப்படி திடமான உறுதியோட என்றும் முயற்சி செஞ்சுக்கிட்டு அவருக்கு வந்தனை செஞ்சுட்டே இருக்காங்க. அதுதான் வந்து அந்த மகாத்மாக்களுடைய பக்தி வந்து நித்தியமானது, அதனால அவங்க வந்து என்ன வந்து அடைவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. ஸோ நாம் சத்தத்தம் கொஞ்ச நேரம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிறது இல்ல, சத்தத்தம் கீர்த்தை என் தோமாம் எப்பொழுதும் பண்ணிட்டே இருக்கணும். எப்படி வாரத்துக்கு 7 நாள் இருக்குதோ, மாசத்துக்கு 30 நாள், 24/7 அவர் வந்து நினைச்சிட்டே இருக்கணும்ன்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா. ஸோ நானே வந்து இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன், நானே படைப்பு அழிவு எல்லாவற்றின் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன் அப்படின்னு சொல்றார் இல்லையா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பீஜம் அவ்வியம், அவர் தான் வந்து விதை அளிக்கக்கூடிய தந்தையாவும் இருக்கிறாருன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜடம் சேத்தனம் இரண்டும் என்னில் உள்ளன. சோ அவர் இல்லாதது எதுவுமே இல்லை. இந்த பஞ்சபூதங்களும் பாத்தீங்கன்னா மகத்தத்துவமா அவரால் வந்து இப்ப சிருஷ்டிக்கப்பட்டது இல்லையா. சோ அதனால
வெயிலா இருக்கட்டும், மழையா இருக்கட்டும், எல்லாத்தையும் கொடுக்கறது அவர்தான், தடுக்கிறது அவர்தான், நித்தியமா இருக்கிறது அவர்தான். ஈவன் மரணமும், நம்ம மரணத்தை பார்த்தும் நம்ம பயப்பட தேவையில்லை. அவர்தான் மரணமாவும் இருக்கிறாரு, காலமாவும் இருக்கிறாரு. ஜடம் சேத்தனம் இரண்டும் எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்கு. எல்லாத்தையும் தாங்கி நான் தான் இருக்கிறேன். ஆரம்பம் நடு முதல் எல்லாமே நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். என்ன, அவர்தான் வந்து விதையா இருந்து எல்லாத்தையும் கொடுக்குறாரு. அதனால நம்மளோட இலக்கு என்னவா இருக்கணும்? அவரா தான் இருக்கணும். நான் அது அவரோட, நம்ம வந்து அவரோட இலக்கா வச்சுக்கணும்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? அவர் தான் நம்மளுடைய தலைவன், நம்மளை காப்பாத்துறன்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட வந்து நம்ம அடைக்கலம் எடுத்துக்கணும். ஓகேவா? அவர் நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நான் தான் உங்களுடைய நலம் விரும்பி உங்களை கட்டுப்படுத்துபவர் அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா? எல்லாத்தையும் அனுபவிக்கிறவர் அவர்தான்றதை நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த மனுஷங்க இதெல்லாம் புரிஞ்சுக்காம சில செயல்களை செய்யறாங்க. ஓகேவா? சோ புண்ணிய செயல்களை செய்யும் போது என்ன பண்றாங்க? மேல போறாங்க. பாவ செயல்கள் செய்யும் போது டக்குன்னு கீழே வராங்க. ஓகேவா? சோ சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பலன் நோக்குகள் செய்யறதுக்கோசம் வேதங்களை படிப்பாங்க. வேதங்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான மனிதர்களுக்கு தான் வேதங்கள், கர்ம காண்டர்கள்ல இருந்து எல்லாருக்குமே. சில பேர் வந்து வேதங்கள்ல சொல்லியிருக்க மாதிரி சில யாகங்கள் யக்னங்கள் எல்லாம் பண்ணிட்டு பூஜைகள் பண்ணுவாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய லட்சியம் என்னமா இருக்கும்னா, நான் சொர்க்கத்துக்கு போகணும்னு நினைப்பாங்க. சொர்க்கத்துக்கு போயிட்டு அங்க வந்து என்ன இருக்குதுப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க சோமரசம் இருக்கு, அழகிய பெண்கள் இருக்காங்க, உன்னுடைய புண்ணியத்தை இருக்கிற வரையும் என்ன பண்ணுவேன், அங்க போவேன், என்ஜாய் பண்ணுவேன். எப்படி வந்து இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா ஜெயிண்ட் வீல் இருக்கு இல்லையா? அது என்ன ஆகும், அது வந்து சுத்தும். ஒரு ஸ்டேஜ்ல கீழே வரும், ஒரு ஸ்டேஜ்ல மேல போகும். அது மாதிரி அவங்க புண்ணியம் இருக்கிற வரையும் மேல இருந்து அனுபவிச்சுட்டு வருவாங்க. அதை தீர்ந்த பிறகு டப்புன்னு கீழே வரும் இல்லையா? அந்த ஜெயிண்ட் வீல் அப்படிதான் அந்த சுத்தும், மேல கீழே வரும். அது மாதிரி இந்த பல பல பிறவிகளை எடுத்து எடுத்து இந்த தேவ சுகங்களை வந்து அனுபவிக்கிறாங்க சில பேரு. அதாவது இந்த சில பேர் கற்றறிந்தவர்களா இருப்பாங்க. அதாவது நல்ல திறம்படம் பேசுவாங்க, அப்புறம் வந்து கவிதைகள் எழுதுவாங்க, பண்டிதர்களா இருப்பாங்க, ஆசிரியர்களா இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில திருப்தியா இருப்பாங்க. வாசு இந்த வாழ்க்கை நல்லா தானே இருக்கு, வாழ்ந்தா என்னன்னு சொல்லிட்டு தர்ம காரியங்களை செஞ்சுட்டு புண்ணியத்தை சம்பாதிச்சுட்டு மறுபடியும் மறுபடியும் பிறப்பாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இந்த 22வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. चिन्तयन्तो माम् ये जना पर्युपासते तेषां नित्याभियुक्तानां योगक्षेमं वहाम्यहम् हरे So, कृष्ण இங்க வந்து பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா, எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு கலங்கமற்ற அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தேஷாம் நித்யாபி யுக்தானாம் யோகக்ஷேமம் வகாமியகம். அதாவது நமக்கு என்ன தேவையோ குறிப்பறிந்து செய்பவர் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். ஓகேங்களா? யோகக்ஷேமம் வகாமியகம். நமக்கு நமக்கு என்ன தேவையோ கொடுக்கறது அவர்தான். ஓகேங்களா? அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. சோ அனன்யாஸ் சிந்தையந்தோ மாம் ஏஜனா பரியுபாசதே. அவர் தான் நம்மளை காப்பாத்துறார். ஓகே. நமக்கு என்ன தேவை அடுத்த நிமிஷம்ன்றத நமக்கு எப்படி ஒரு குழந்தைக்கு வந்து எந்தெந்த நிமிஷத்துல வந்து ஒரு தாய் வந்து பால் கொடுக்கணும், அந்த குழந்தைக்கு என்ன பண்ணணும்ன்றது தெரிஞ்சு வச்சிருக்காங்களோ, அது மாதிரி நமக்கு என்ன தேவையோ வந்து அவர் வந்து தெரிஞ்சு வச்சிருக்கார். ஓகேவா? ஷேமன்னா கருணை. ஓகேவா? மெர்சிஃபுல் ப்ரொடெக்ஷன். அவ்வளோ அளவுக்கு கருணையானவர். நம்ம கேட்குறோமோ இல்லையோ யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கரண்ட்டுக்கு வந்து கரண்ட் பில்லு கட்டுறோம். அப்புறம் வந்து தண்ணிக்கு வந்து குழா வரி கட்டுறோம். வீட்டுக்கு வந்து நில வரி கட்டுறோம் இல்லையா? இதெல்லாம் யாருக்கு கட்டுறோம்? கவர்மெண்ட்டுக்கு இல்லையா? கடவுளுக்கு என்னைக்காவது வரி பணம் நம்ம செலுத்திருக்கோமா? அவர் கொடுக்கக்கூடிய சூரியன் சந்திரனுடைய வெளிச்சத்தை அனுபவிக்கிறோம், காற்று சுவாசிக்கிறோம். என்னைக்காவது அவர்கிட்ட வந்து ஏதாவது கட்டியிருக்கிறோமா? அவர் நீ வந்து எனக்கு பக்தி பண்ணல அஹ், அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காவது நமக்கு கட் பண்ணி வச்சிருக்காரா? இல்ல இல்லையா? சோ அவ்வளவு அளவுக்கு கருணையானவர் தான் பகவான் கிருஷ்ணர். ஓகேவா? சோ அந்த கருணையானவரை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு வந்து என்ன மாதிரி பக்தி பண்ணணும்னு ஆச்சாரியர்கள் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கலங்கமற்ற தூய பக்தியை பண்ணணும். அதுக்கு நமக்கு என்ன வேணும்னு பாத்தீங்கன்னா உண்மையான நம்பிக்கை வேணும் இல்லையா? உண்மையான நம்பிக்கைன்னா என்ன? கடவுளுக்கு வந்து கிருஷ்ணருக்கு சேவை பண்ணிட்டு இருக்குது இல்லையா? அவர் எல்லாத்தையும் எனக்கு காப்பாரு.
போன ஸ்லோகத்துல பாத்தீங்களா, எல்லாத்துக்கும் மூலமும் ஆதியும் அவரா தான் இருக்காருன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அவருக்கு வந்து பக்தி பண்ணணும். சோ அதுக்கு உதாரணங்கள் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். சுதாமாவோட ஸ்டோரி பார்க்கலாம், எல்லாருக்கும் தெரியும். அதாவது ஷார்ட்டா பார்த்துக்கலாம். சுதாமா அவரும் வந்து பார்த்தீங்கன்னா, சுதாமா வந்து ஒரு பிராமணர் இல்லையா. இவங்க எல்லாரும் குருகுலத்துக்கு போறாங்க, படிக்கிறாங்க. படிக்கும் காலத்துல ஃப்ரெண்ட்ஷிப் வளருது, எல்லாம் ஒண்ணா போறாங்க வராங்க இல்லையா. ஸோ பெரியவங்க ஆயிட்டாங்க. அவங்களுக்கு கல்யாணம் நடக்குது, இருக்காங்க. பிராமணன் இல்லையா சுதாமா, அவருக்கு வருமானம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா வேதங்களை படிச்சு அங்க இருக்கவங்களுக்கு சொல்லணும், அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் அவங்களுடைய வாழ்வாதாரம் இல்லையா. அவங்க தான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் அதுக்கு சாப்பாடு கூட வழி இல்லை. ஆடைகள் வந்து கலைந்த ஆடைகள், கிழிந்த ஆடைகளை, அந்த கிழிந்து போன உடைய வந்து முடி போட்டுட்டு வாழ்ந்துட்டு வந்தாங்க. அப்போ வந்து ஒரு நாள் வந்து அவங்க மனைவி சொல்றாங்க, உங்களுடைய நண்பன் கிருஷ்ணர் துவாரகதேஷ் இல்லையா, துவாரகாவுக்கு வந்து அரசனா இருக்கான், நீங்க போயிட்டு ஒரு முறை அவரை பார்த்துட்டு வாங்க. அவர்கிட்ட நம்ம நிலைமையை சொல்லுங்க, அவர் வந்து பார்த்துப்பாரு, எல்லாம் சரி பண்ணி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவருக்கா வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பார்க்கணும்னு ஒரு ஆசை. போனா பார்ப்பேன், ஆனா என்ன ஒரு தயக்கம், அவர்கிட்ட நான் போய் எப்படி கேட்குது, எனக்கு வறுமை கொடு, வறுமை இருக்குது, எனக்கு அது கொடு இது கொடுன்னு சொல்லிட்டு தயங்குறார். ஸோ எப்பவுமே நம்மளுடைய பண்பாடு என்ன, யார் வீட்டுக்காவது போனால் நம்ம என்ன பண்ணணும், ஏதாவது எடுத்துட்டு போகணும் இல்லையா. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க வீட்டில் எதுவுமே இல்லை. அந்த அம்மா என்ன பண்ணுது, 4 பேர் வீட்டில் போயிட்டு அவல் வாங்கிட்டு வருது. ஸோ அவளை எடுத்துட்டு போறார். அவருக்கு என்ன கந்தல் ஆடை தானே இருந்துச்சு, அந்த மேற்துண்டில் ஒரு இடத்துல வந்து முடி போட்டு வச்சுக்கிறாரு, நடந்தே போறாரு. போகும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த வாலிப வயது எல்லாரும் சின்ன வயசுலேருந்து ஒன்றா இருந்தாங்க இல்லையா, அந்த நினைவுகள்லாம் வந்துச்சு. ஆஹா சந்தோஷம், நான் கிருஷ்ணரை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா போறாரு. ஓகேங்களா. ஸோ போறாரு. அந்த வாயிற்காப்பன்கள்லாம் பார்த்துட்டு என்னடா இவன் கிழிஞ்ச ஆடையோட இருக்கான் பார்க்குறாங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு விஷயத்தை வந்து கிருஷ்ணருக்கு சொல்கிறாங்க. சுதாமாவான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, இந்த மாளிகையிலிருந்து ஓடி வந்து தழுவிக்கிறார். ஓகேங்களா. அப்புறம் தன் வீட்டுக்கு உள்ள வர வச்சு என்ன பண்ணுறாரு, அவருக்கு தேவையான அழகான இயற்கை உயர்ந்த இயற்கை இருக்கை ஓகேங்களா, சேர் எல்லாம் கொடுக்குறார். ஓகே, கொடுத்து அவருக்கு என்ன பண்றாரு, அந்த பிக்சர்ல பாருங்க, அவரா நேரடியா வந்து பாத சேவனம் பண்றார் இல்லையா. பாத சேவனம் பண்றாரு. அப்புறம் அவங்க மனைவியும் வந்து அவங்களுக்கு வந்து அது ஹெல்ப் பண்றாங்க. உணவு பதார்த்தங்கள்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ அவங்களுடைய கருத்து பரிமாற்றம் ஷேரிங் எல்லாம் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் கிளம்பி போய் சரி எனக்கோசம் என்ன எடுத்துட்டு வந்த சுதாமான்னு கேக்குறாங்க. அப்ப வந்து இவருக்கு வந்து ஒரு மாதிரி கூச்சமா இருக்குது. ஏன்னா அங்க பாத்தீங்கன்னா இருக்கிற சேர்ல இருந்து தங்கமா இருக்குது, நம்ம என்னடா போயிட்டு அவளை எடுத்துட்டு வந்திருக்கோம் சொல்லிட்டு அவருக்கு கூச்சமா இருக்குது. அதனால மறைக்கிறார். நீ ஏதோ எடுத்துட்டு வந்திருக்க மறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே புடிங்க ஒரு கைப்பிடி அவர் வாயில போட்டுக்கிறார். ஓகேங்களா. அவர் வந்து இவர் எதுவுமே கேட்க மாட்டார். பட் இருந்தாலும் அவர் மனசுல எல்லாத்தையும் தெரியும். அவர் யாரு, பகவான் இல்லையா, எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறார். அப்போ இன்னும் எடுத்து சாப்பிட போவார். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய மனைவி ருக்மணி தாயார் வந்து சொல்லுவாங்க, இல்லை போதும் நிறுத்துங்க, நீங்களே சாப்பிட்டீங்கன்னா எப்படி, எங்களுக்கும் கொடுங்க, நாங்க ஏன்னா 16,108 மனைவிமார்கள் இருக்கோம், எங்களுக்கும் கொஞ்சம் மிச்சம் வைங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ வச்சிருவாங்க. இப்போ வந்து அவர் வந்து திரும்பி கிளம்பி போயிடுவார். ஸோ திரும்பி கிளம்பி போவாரு. போனா தான் வீடை வந்து கிராஸ் பண்ணார். பார்த்தா அவருக்கு தெரியாது. ஏன்னா குடிசா இருந்த வீடு பார்த்தீங்கன்னா பெரிய மாளிகையா ஆயிட்டு இருக்கும். பெரிய மாளிகையா இருக்கட்டும், தன் மனைவியை பார்த்தீங்கன்னா பட்டு பீதாம்பரம் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா. பட்டு பீதாம்பரம் ட்ரெஸ் போட்டுட்டு நிறைய ஆடை அணிகலன்கள்லாம் தங்க நகைகள்லாம் அணிஞ்சிட்டு இருப்பாங்க. பிள்ளைகள் வந்து பட்டு பாவாடை எல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. பார்த்தா ஆச்சரியம் ஆகும். ஸோ இது யார் பண்ணியிருப்பாங்க, கிருஷ்ணருடைய செயல்ன்றதை அவர் புரிஞ்சுப்பார். ஓகேங்களா. ஸோ கேட்காமலே நம்ம பார்த்தோம் இல்லையா, யோகக்ஷேமம் வகாமியகம், நமக்கு என்ன தேவையோ தெரிஞ்சுக்கிறது அவர்தான், நம்ம கிட்ட என்ன இருக்குதோ காப்பாத்துறது அவர்தான். யோசிச்சு பாருங்க, எது வேணும்னாலும் நம்ம கிட்ட இருக்கும். இப்போ திருடன் வந்து திருடிட்டு போக மாட்டான்றது என்ன கேரண்டி. அதை பார்த்து பாதுகாப்பா வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். ஓகேங்களா. ஸோ ஒரு பக்த வக்ஷலன் இல்லையா. ஸோ
அவர் வந்து பார்த்தீங்கன்னா சுதாமா வந்து அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோலாம் பண்ண கிருஷ்ணர் நான் சுதாமாவுக்கு வந்து எந்த ஒரு கைமாறும் பண்ணவே முடியாதுன்னு அப்படின்னு சொல்லுவார். ஏன் அப்படி சொல்றாருன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா சுதாமா வந்து பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட அவனுடைய சக்திக்கு மிஞ்சி எனக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்தான். கொடுத்தது என்ன அந்த அவல் அவன்கிட்ட இல்லை. அவன் என்ன பண்ண 4 வீட்டில் எடுத்துட்டு வந்து அவங்க மனைவி கொடுத்ததை வந்து என்கிட்ட கொடுத்தான். பட் நான் என்ன பண்ணேன், என்கிட்ட இருக்கிறதா அவனுக்கு கொடுக்குறேன். என்ன பண்ண அவனுடைய நலத்தை அதை புடுங்கிட்டு தான் என்ன அதை கொடுத்தேன் அப்படின்றத அவர் சொல்வார். ஸோ சுதாமாக்கு என்னால் கைமாறு பண்ண முடியலன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவனுடைய சக்திக்கு அதிகம் பண்ணி கொடுத்தான். ஆனால் நான் அப்படி இல்லை, என் சக்திக்கு உட்பட்டது தான் நான் அவனுக்கு செஞ்சேன்னு சொல்லிட்டு கடவுளை சுதாமா தன் பக்தனை வந்து உயர்த்துறார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அடுத்த ஸ்லோகத்துக்கு போகலாம். ஸோ மாதாஜி. तेऽप्यन्ये देवता भक्तः यजन्ते श्रद्धयान्विताः तेऽपि माम् एव कौन्तेय यजन्ते विधिपूर्वकम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் என்ன சொல்கிறாங்கன்னா நீ யாரன்னா வழிபடு. அதாவது நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விநாயகர், முருகர், அம்மன், ஆஹ், எல்லாரும் வழிபடுவாங்க, சிவன் எல்லாம். நீ யாரை வழிபட்டாலும் அந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா, அந்த நம்பிக்கையை நான் தான் கொடுக்குறேன். மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர், குந்தியின் மகனே. ஆனால் அத்தகு வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். அந்த நம்பிக்கையை அவர் தான் கொடுக்குறாரு. அந்த அவங்களுக்கு தேவையான விஷயத்த அவர் தான் அவர் மூலயமா தான் சாங்ஷன் பண்றார். ஓகேங்களா? அதனால நம்ம வேற தெய்வங்களை வந்து நம்ம நிராகரிக்கணுன்றது இல்லை. தேவர்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். ஓகேங்களா? என்ன சிவன் எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவர் தான் சிறந்த வைஷ்ணவர். யதானாம் சம்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிறந்த வைஷ்ணவர். அவர் அவ்வளோ அளவுக்கு நம்ம பார்த்தோம் ஏற்கனவே. பார்வதி தேவியும் சிவனும் சேர்ந்து என்ன பேசுவாங்க, ஸ்ரீமத் பாகவதம் தான் பேசுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால எப்படி ஒரு மரத்துக்கு வந்து வேருக்கு தண்ணி ஊத்துனா அது இலைகளுக்கெல்லாம் போதும், அது மாதிரி கடவுளை திருப்திப்படுத்தினா எல்லாருமே வந்து திருப்திப்படுத்தப்பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. தேவர்களை வழிபவர்கள். देवं पितृण्यन्ति पितृव्रताः भूतानि यन्ति पूजे च यान्ति मद्याजिनोऽपि माम्। हरे कृष्ण। தேவர்களை வழிபடுவர் தேவர்களிடையே பிறப்பர். ஸோ அவர் சொல்றார் நீ என்ன பண்ண, என்ன போய் எங்க போய் சேருவன்னு சொல்லிட்டு விலாவரியை எடுத்து சொல்றார். நீ தேவர்களை வழிபடுறியா, அவங்களுடைய லோகத்துக்கு போவ. இல்ல உன்னுடைய முன்னோர்களை வழிபடுறியா, மூதாதையர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போவ. பூதங்களை வழிபடுறியா, பூதங்களுடைய லோகத்துக்கு போவ. அப்புறம் இதெல்லாம் சொல்லிட்டு என்ன வழிபடுறவங்க என்னுடைய லோகத்துக்கு வருவாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இங்க எதையுமே ஃபோர்ஸ் பண்ணல அவரு, சொல்றாரு. நம்ம சாய்ஸ், நம்ம எதனா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வழிபடணும்னா எப்படி வழிபடணும் அதையும் சொல்றார். பெருசு பெருசா வந்து நம்மள மாதிரி லிஸ்ட் போடுறது இல்லை அவர். என்ன சொல்றாரு, அன்போடையும் பக்தியோடையும் எனக்கு வந்து ஒரு இலையோ, பூவோ, பழமோ, நீரோ ஆ ஆ, கொடுத்தான்னா போதும். அதை தான் சொல்றார். பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி. ஸோ இந்த 4 விஷயத்த சொல்றார். பத்திரத்தை கொடு, இலைய கொடு போதும், புஷ்பத்தை கொடு போதும், பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி. ஆ பூவையோ பழத்தையோ நீரையோ ஏதோ ஒன்று கொடு. எப்படி கொடு, அஹ், பக்தியோட கொடு. ததகம் பக்தி பக்தி உபாகிருதம் அஷ்னாமி பிரியத்தாத்மனக. பிரியத்தோட கொடுன்னு அப்படின்னு சொல்றாரு. நம்மள என்ன பண்ணோம், நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ வெங்காயம் வெள்ளை பூண்டு இல்லாம இல்லையா, ஸோ நான்வெஜ் எல்லாம் இல்லாம கடவுளுக்கு இதை கொடுக்க முடியும் இல்ல, அவர் வந்து திருப்தி ஆவாரு. ஓகேவா? ஸோ நமக்கெல்லாம் இந்த கதை தெரியும். அதாவது விபீஷணன் விதுரர் வீட்டுக்கு வந்து கிருஷ்ணர் போறார். அந்த அம்மா என்ன பண்றாங்க, வா ஆனந்தத்தினால என்ன பண்றாங்க, தோலை கொடுக்குறாங்க. பழத்தை உரிச்சு உரிச்சு பழத்தை வெளியே போட்டுட்டு தோலை கொடுக்குறாரு. கடவுளை நீங்க பாத்தீங்கன்னா அந்த தோலை ஏத்துக்கிட்டார். ஒரு ஸ்டேஜ்ல அம்மா போதுமான்னு சொல்லிட்டு அவரே நிறுத்திடுறார் இல்லையா, அது ஜீரணம் ஆகணும் இல்லையா. ஸோ அப்போ வந்து இப்போ விதுரர் பார்க்குறார், என்னம்மா நீ பண்ணிட்டு இருக்க, என்ன கொடுத்துட்டு இருக்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அம்மா வந்து வேணும்னே கேக் பண்ணல இல்லையா, பக்தியோட தான் கொடுக்குறாரு. இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுதாமா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அவளை வாங்கிக்கிறாரு. விதுரர் வீட்டுல வந்து பழத்தோலை ஏத்துக்கிறார். அவர் வந்து எதை பாக்குறாரு, அன்போட கொடுக்குறியான்னு தான் பாக்குறாரு. இதெல்லாம் நம்மளா சிருஷ்டி பண்ணோம்.
இல்லையா? அவர் படைச்ச இந்த பிரபஞ்சத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அவருடைய கருணையால எல்லா விளைச்சலும் வருது. அது நமக்கு அவருடைய கருணையால வந்து காசு கிடைச்சிருக்கு, அதை வாங்கி அவருக்கு கொடுக்குறோம். இது பெருசா நம்ம ஒன்றும் பண்ணல, இல்லையா? ஸோ பழத்தையோ பூவையோ இலையோ தண்ணியோ ஏதோ ஒன்று எப்படி கொடு, அன்பா கொடு. எப்படி சுதாமா கொடுத்தாரோ. சபரி மாதா என்ன பண்ணாங்க, அவருடைய ருஷி சொன்னாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா மலை ஜாதி பெண்ணு. ம், அவர் குரு சொன்னாருன்னு சொல்லிட்டு பொறுமையா நம்பிக்கையோட காத்துட்டு இருந்தாங்க, இல்ல? எந்த பழத்துல எந்த பழம் வந்து சுவையா இருக்குன்னு பார்த்து கடிச்சு சாப்பிட்டு அந்த பழங்களை வந்து அந்த மரத்தின் பழங்களை வந்து சேகரிச்சு வந்து வச்சாங்க, இல்லையா? ஸோ பொறுமையோடனும் நம்பிக்கையோடும் காத்திருந்தாங்க. அவங்களால என்ன பண்ண முடிஞ்சிச்சு? பகவான கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணாரு? திரேதாயுகத்துல ராமரா வந்தார், ராமரை மீட் பண்ணாரு. அதே அவருடைய அந்த குரு சொன்னார் இல்ல, அவருடைய டிசைபிள் சிஷ்யன் இருக்காரு இல்ல, அவர் வந்து கிளம்பி போயிட்டார். அவருக்கு பொறுமை இல்லை. பட் இவங்க வந்து அவங்கள மீட் பண்ணாங்க. அப்புறம் கஜேந்திரன் தன்னுடைய துயரத்துல இருக்கும்போது என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஒரு பூவை வந்து கொடுக்குறார். அட்லீஸ்ட் நான் சாக போறது உறுதி, இந்த சண்டையில என்னால ஜெயிக்க முடியாது, கடவுளே இந்த பூவை வந்து நான் இறக்கறதுக்கு முன்னாடி உனக்கு கொடுக்கணும்ப்பான்னு கூப்பிடுறார். அப்ப என்ன பண்ணார்? பறந்து வந்தார், இல்லையா? ஸோ அதனால நம்ம பார்க்குறோம், எதாவது ஒன்று கொடுத்து அவருக்கு வந்து நம்ம பக்தியோட கொடுக்கணும். பக்தியோட கொடுத்து அவருக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்? வணங்கணும். ஓகேவா? அதுதான் சொல்றாரு, குந்தியின் மகனே, நீ எதெல்லாம் करोषि செய்கின்றாய். यत् करोषि यत् अश्नासि यज्जुहोषि तदास्यते यत् पश्यसि कौन्तेय तत्पुरुष मत् अर्पणम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் உண்கின்றாயோ, படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ, அதனை எனக்கு அர்ப்பணம் செய்வாயாக. என்ன சொல்றார்? சிம்பிளா, நீ எதனா பண்ணிக்கோ. அஹ், என்ன செய்யலாம் பண்ணிக்கோ, எதனா சாப்பிடு, என்னன்னா பண்ணு, எல்லாமே எனக்கு அர்ப்பணம் செஞ்சுட்டு நீ பண்ணுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அதுல பாவங்கள் தோஷங்கள் இருக்காது. நம்மள வந்து அவரை கேர்டேக்கரா நம்மளை பார்த்துப்பார், இல்லையா? ஸோ இதுதான் வந்து நம்ம செய்ய வேண்டிய விஷயம், இல்லையா? நான் யாரிடையும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. சமோகம் சர்வபூதேஷு நமே வேஷ்யோ அஸ்தி ந பிரியக ஏ பஜந்தி மாம் பக்தியா மை தே தேஷு சாப்பியகம். நான் அனைவருக்கும் சமமானவன், அவர் பாராபட்சமற்றவர். நம்ம தான் நினைக்கிறோம், அப்பா அவர் பார்ஷியாலிட்டி பண்றாரு, அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிவன் யாராயினும் அவன் என் நண்பன். என்ன சொல்றாரு? நான் பாராபட்சம் பார்க்கறது இல்லப்பா, ஆனா எனக்கு பக்தி பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு வந்து எனக்கு ஸ்பெஷல். ஓகே, அப்படின்னா என்ன அர்த்தம்? கிருஷ்ணருடைய எல்லா ஜீவராசிகளுக்கும் அவர் வந்து உற்ற நண்பனா இருக்கார். அது ஏற்கனவே அவர் வந்து சொல்லியிருக்கார். இங்க வந்து சமமா இருக்கேன், பார்ஷியாலிட்டி பார்க்கறது இல்லைன்னு அப்படின்னு சொல்றார். ஆனா இருந்தாலும் யாரெல்லாம் வந்து அவருக்கு பக்தி பண்றாரோ அவர் மேல அவருக்கு ரொம்ப ரொம்ப அன்பு அக்கறை, ஸ்பெஷல் கேர் பண்ணிப்பார். எப்படி அர்ஜுனனை வந்து பீஷ்ம பிதாமகா வந்து அம்பு எல்லாம் எடுத்து அவரை கொல்லணும்னு ட்ரை பண்ணும்போது இவர் என்ன பண்ணாரு? கோவம் தாங்க முடியல, இறங்கி அந்த சக்கரத்தை எடுத்து அவர் மேல தாக்கணும்னு போனார், இல்லையா? அவர் சொன்ன சத்தியத்தை அவரே மீறினார், இல்லையா? ஸோ அவருக்கு ஸ்பெஷல் கேர் அவருடைய பக்தர்களுக்கு கொடுப்பார். அவன் என்னில் இருக்கிறான், நான் அவனுக்கு நண்பனாகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஓகேங்களா? ஸோ அதனால எவ்வளோ அளவுக்கு மோசமான செயலை செஞ்சிருந்தாலும் பக்தியில வந்து பிழலாம இருந்தான்னு வச்சுக்கோங்க, அவனை சாதுவாக தான் கருத வேண்டும்னு சொல்லி சொல்லியிருக்கார். அது வந்து யாரு? அவன் எனது தீர்மானத்தில் திடமாக இருக்கிறான். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரை பார்த்தா பக்தி பண்ற மாதிரி இருக்கும், சில தேவையில்லாத செயல்களை செஞ்சுட்டு இருந்தா கூட அதை நம்ம தூரமா இருந்துக்கணும். அதை பத்தி நம்ம கமெண்ட் பண்ண தேவையில்லை. ஏன்னா அவர் என்ன சொல்றாரு? அவனை சாதுவாக கருத வேண்டும். ஏன்னா நம்ம வந்து போயிட்டு யாரையும் வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணி நம்ம கமெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதெல்லாம் அவர் பார்த்துப்பார், இல்லையா? ஸோ அந்த விஷயம் நமக்கு தேவையில்லை. ஓகேவா? ஸோ வைஷ்ணவ அபராதம் நம்ம பண்ணக்கூடாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகின்றான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி, இந்த ஸ்லோகம் படிங்க. भवति धर्मात्मा शान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्त प्रणश्यति। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் என்ன இம்பார்ட்டன்ட் பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து சொல்றது இல்ல, அர்ஜுனா நீ போய் தைரியமா சொல்லு. ஏன்னா கிருஷ்ணர் வந்து சொன்னாருன்னு வச்சுக்கோங்க, வார்த்தையில் இருக்க மாட்டார்.
சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறிடுவார். அதே ஒரு பக்தன் சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ அந்த பக்தன் சொல்லிட்டான்ப்பா, அதனால நான் வந்து அதுக்கு அந்த வார்த்தைக்கு நான் கட்டுப்படுத்தணும்னு சொல்லிட்டு அதுக்கு அப்படி இருப்பார். ஓகேவா? அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகிறார். ஸோ நம்ம பண்ண வேண்டியது என்ன? ஆரம்பத்தில் என்ன கேட்டோம்? ரியல் ஃபெய்த், உண்மையான நம்பிக்கை என்னன்றதை பார்த்தோம் இல்லையா? நம்பிக்கை என்னது? அவருக்கு சேவை செய்யறது. அவருக்கு சேவை செய்ய குறிச்ச நம்மளுக்கு பாதுகாக்கிறாரு. பாதுகாக்க நம்ம என்ன, நமக்கு என்ன கொடுக்குறாரு? தர்மாத்மாவா என்ற தர்மத்தை காக்கக்கூடியவனாவும் நம்மளை மாத்துறாரு. நமக்கு எல்லாருக்கும் என்ன தேவை? நமக்கு எல்லாம் என்ன தேவை? ஏன் நம்ம இங்க இருக்கிறோம்? நமக்கு ஏதோ ஒரு விதத்துல ஒரு அமைதி, ஆனந்தம் தேவை. அதனால தான் நம்ம இங்க இருக்கிறோம். இல்லைன்னா நம்ம வேற எதையோ தேடி போயிருப்போம். இது ஒரு தேடுதல் தானே. ஸோ நமக்கு இந்த நித்தியமான அமைதியை வந்து கொடுக்குறாரு. நம்மளும் தர்மாத்மாவா மாத்துறாரு. ஸோ என்னுடைய பக்தன் என்றும் அழிவதில்லை, நீ போய் சொல்லுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ நமக்கு தெரியும் இந்த பிரகலாத மகாராஜா வந்து கோசம்தான் நரசிம்ம அவதாரமே இல்லையா? அந்த நரசிம்ம அவதாரம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உக்கிரமா இருக்கு. லக்ஷ்மி தாயார் கூட என்ன பண்றாங்க? பயப்படுறாங்க. அச்சோ, நான் இந்த ரூபத்தை பார்த்ததே இல்லப்பா, நீ போ, எனக்கு பயமா இருக்குது, நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த பிரம்மா விஷ்ணு சிவன் எல்லாம் சொல்லும்போது போக மாட்டாங்க. தேவர்களும் போக மாட்டாங்க, அந்த அம்மாவே போக மாட்டாங்க. அப்ப வந்து என்ன பண்ணுவார் நாரதரு, டேய் உனக்கோசம் தான்டா இந்த அவதாரம் எடுத்தது, நீ போகணும் அப்படின்னு சொல்லுவார். அவரு போயிட்டு என்ன பண்ணுவார்? குழந்தைக்கு ஒன்றும், அவர் பக்தன் இல்லையா? அவருக்கு எவ்வளோ அவங்க அப்பா கொடுமை பண்ணும்போது கூட அவர் பயந்ததே இல்லை. அவருக்கு என்ன பக்தி, கடவுள். அதனால பாருங்க இந்த பிக்சர்ல பிரகலாதன் போவார். அந்த சிம்மாசனத்தை வந்து பாத்தீங்கன்னா இரண்யகசிப்பு உட்கார்ந்த சிம்மாத்துல நரசிம்மர் உட்காந்துப்பார் இல்லையா? அவர் வந்து பாத்தீங்கன்னா அவதாரம் எடுத்தது கூட எந்த தூண்ல வந்து அவரை காமிக்கிறாரோ அந்த தூண்ல தான் நான் வெளியே வரணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பார். அந்த அரண்மனையில வந்து தூண் தூணா இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு தூணுக்கு, இந்த தூணுக்கும் அந்த தூணுக்கும் அவர் தாவுவாராம். பிரகலாதன் எந்த தூணை காமிக்கிறானோ நான் அதுல இருந்து தான் வெளியே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவர் வந்து அவங்க அப்பா கேட்ட வரத்தைப்படி அவர் வந்து சம்மாரம் பண்றார் இல்லையா? நான் அதாவது வீட்டுக்குள்ளேயும் சாகக்கூடாது, வெளியும் சாகக்கூடாது, அப்புறம் ஆகாயத்துல சாகக்கூடாது, பூமி மேல சாகக்கூடாது, மனிதனாலையும் மிருகனாலையும் ஆயுதங்களால எதனாலும் வந்து நான் சாகக்கூடாதுன்னு அவர் வரத்தை கேட்டார். அதுக்கு ஏத்த மாதிரி அவர் என்ன பண்ணார் கடவுள்? ஆஹ் ஒரு பாதி உடல் சிங்கம் தலையம் வச்சுட்டு கண்ணுடைய கூரிய நகங்களால தொடை மேல வாசப்படி மேல வந்து சாயங்கால நேரத்துல அவர் கேட்டிருப்பார், நான் ராத்திரியும் சாகக்கூடாது, பகல்லையும் சாகக்கூடாது. அவர் என்னெல்லாம் கேட்டாரோ அந்த காம்பினேஷனுக்கு ஏத்த மாதிரி ஒரு உருவத்தை எடுத்துட்டு வந்து அவர் சம்மாரம் பண்ணி தன்னுடைய பக்தனை வந்து காப்பாத்துறார் இல்லையா? ஸோ அவ்வளோ அளவுக்கு கருணையானவர் தான் வந்து பகவான் கிருஷ்ணர் இல்லையா? தன்னுடைய பக்தர்களுக்கோசம் தான் வந்து அவர் அவதாரங்களை எடுக்கிறாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ ஸோ இங்க என்ன சொல்றாரு? பெண்கள், சைவ வைசியர்கள், சூத்திரர்கள், கீழ் குலத்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். இங்க என்ன சொன்னாரு? எல்லாரையும் நான் காப்பாத்துன்னு சொல்றாரு. ஸோ இந்த வேதங்களை வந்து பெண்களுக்கு வந்து மந்த புத்தி இருக்குன்றனால வேதங்கள் எல்லாம் புரியாது. இந்த தாழ்ந்த இனத்தவங்களுக்கு எல்லாம் படிப்பறிவு இல்லை, அவங்களுக்கு புரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சூத்திரர்களுக்கு, பெண்களுக்கு எல்லாருக்கும் நான் என்ன கொடுக்குறேன்? என்கிட்ட சரணடைவங்களுக்கு பரமகதியை அடையக்கூடிய வாய்ப்பை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? சோ மாதாஜி இந்த ஸ்லோகம் படிங்க. यस् मदति मन्मना भव मद्भक्तो मध्याजी मां नमस्कुरु मां ये वैश्यति युक्तैवम् आत्मानं मत्परायणः So, हरे कृष्ण ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். மன்மனா பவமத் பக்தோ, அதாவது உன்னுடைய மனசை வந்து எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்து. மத்யாஜி மாம் நமஸ்குரு, எனக்கு வந்து வந்தனை செய். மத் பக்தோனா எனக்கு பக்தனாயிரு. மாம் ஏவஷ்யசி யுக்தைவம் ஆத்மனா மத் பராயண. ஓகே, என்னில் முழுமையாக லயித்து இருக்கிற வந்து என்னிடமே வருவான் அப்படின்னு சொல்றார். ஸோ நமக்கு வந்து அவர் ஃபார்முலா சொல்லி கொடுத்துட்டார். ஓகேவா? என்ன பண்ணனா எப்படி நீ வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னலாம் நீ பண்ணணும்ன்றத சொல்லிட்டார். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பகவத்குடைய எசன்ஸே இதுதான். மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவஷ்யசி யுக்தைவம் ஆத்மனா மத் பராயணக. ஓகேவா? ஸோ நம்மளுக்கு ரிப்பீட்டடாக நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதை பண்ணாவே நமக்கு என்ன ஆகும்? இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துலேருந்து நம்ம எஸ்கேப் ஆயிடலாம்.
இல்லையா? உனது மனசை, அதாவது ஒவ்வொருத்தருடைய மனசை வந்து கடவுளை நினைக்கிறதுல தான் நம்ம வச்சுட்டு இருக்கோம். பட் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ஊர்க்கதை, உலக கதை எல்லாத்தையும் போட்டு அதை எப்படி எப்படியோ பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா? போதாத குறைக்கு இந்த மொபைல் வந்துச்சு, எல்லாமே அதுல இருக்கு இல்லையா? ஸோ நீ என்ன பண்ணு, என்ன நினைச்சிட்டு நீ என்னோட பக்தன் ஆயிடு, நீ வந்து எனக்கு வந்தனம் செய். பட் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும்? யாருக்குப்பா மனுஷனையே மனுஷனை வணங்குறான் இல்லையா? காசு இருக்கிறவன் தான் இப்ப வந்து எல்லாருக்கும் கடவுளா மாறிட்டான். ஸோ நீ என்ன பண்ணு, எனக்கு வந்தனை செய். ஆனா அவங்களுக்கு தெரியல, மதுசூதனன் லட்சுமிபதியுடைய பதியே இல்லையா, லக்ஷ்மி தாயாருடைய பதி இவர்தான் சொல்லிட்டு, எண்ணில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய்ன்னு சொல்லிட்டு கேரண்டி அவரே கொடுத்துட்டார். ஓகேவா? போன இதுல பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் தான் வந்து என்கிட்ட வருவாங்கன்னு சொன்னார். பட் நீ இது மாதிரி எல்லாம் பண்ணா, அவர் வந்து ரொம்ப கருணையானவர் இல்லையா? ரொம்ப கருணையானவர்னால நமக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு. ஓகேவா? ஸோ இந்த வாய்ப்பை நம்ம வந்து நல்லா பயன்படுத்திக்கணும். நம்ம பயன்படுத்திட்டு நம்ம குடும்பத்துல ஒரு முன் உதாரணமா இருக்கணும் இல்லையா? நம்மளை பார்த்துட்டு மற்றவங்க மாறணும் இல்லையா? நம்மளோட செயல்களை பார்த்துட்டு தான் வந்து அவங்க மாறணும் தவிர வேற எந்த நம்மள யாரையும் மாற்ற வேண்டிய தேவையில்லை. நம்ம செயல்களை பார்த்துட்டு அவங்க ஆட்டோமேட்டிக்கா ஒரு நாள் மாறுவாங்க. ஓகேவா? ஸோ ஸோ உயர்ந்த பக்தி, ஆ, இந்த திவ்யமான ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டோம், மிக மிக ரகசியமான ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சுக்கிட்டு இதை நம்ம இன்னைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? புரிஞ்சிச்சிங்களா கிளாஸு? ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ அப்போ நம்ம என் பண்ணிக்கலாம். உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பதருப்பியஷ கிருபா சிந்து வயவச்ச பதிதா நாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். नामाचार्य हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। श्रीमद् भगवत गीता की जय। जय हरे कृष्णा महामंत्र की जय। जगत जय। गुरु, all glories to assembled devotees. Hare Krishna. All glories to Guru and Gauranga. Nitai Gaurav Premanande. ஹரி ஹரி போல். हरि ஹரி हरि ஹரி बोल। போல். ஓகேங்களா? हरि हरि बोल बोल தேங்க்யூ हरि। எவ்ரி ஒன். நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம். ஓகே. ஹரே थैंक यू माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ எவ்ரி ஒன். हरे कृष्ण ஹரே हरे கிருஷ்ணா कृष्ण। மாதாஜி.